இன்னைக்கு வில் ட்ரை டு கம்ப்ளீட் விக்டரி ஆஃப் அப்படின்ட்டு வரும் மத்தாஜி இந்த லைன் விக்டரி ஆஃப். விக்டரி ஆஃப். ஓகே, ஆமா மத்தாஜி. ஒரு நிமிஷம் லைவ் பண்ணிட்டேன். மாதாஜி புக் வாங்கணும் மாதாஜி. அதுக்கு என்ன எங்கேயுமே கிடைக்கல மாதாஜி. எங்கேயுமே இல்ல மாதாஜி. அத புக்ல உட்காந்து படிக்கணும்னு ஆசையா இருக்கு. எஸ், ஐ திங்க் லாஸ்ட் டைம் புஷ்பா மாதாஜி எதுவும் சொன்னாங்க, சம்திங் 3 dots அப்படின்றாங்க. அது என்னன்னு நான் இப்ப கூகுள் ஷேர் பண்றேன். புஷ்பா மாதாஜி இருக்காங்களா இங்க? புஷ்பா மாதாஜி இல்ல. ஐ திங்க் மகாலட்சுமி மாதாஜி. மகாலட்சுமி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி உங்களுதான் இது கரு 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 கருன்னு சவுண்ட் வருது. விஜயகுமாரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அவங்களது இது போன் ரொம்ப கருத சவுண்ட். Chapter 3 Victory. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதெல்லாம் பண்ணிட்டு ஐ திங்க் அவருடைய குருவை பார்த்தது அதுதான் நம்ம அது வரைக்கும் தான் நம்ம படிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லையா? கூட்டிட்டு போவார் நரேந்திரன். நரேனை கூட்டிட்டு போவார் மாதாஜி. போய் அவரை பார்த்துட்டு பண்ணுவாங்க மாதாஜி. அதுதான் இந்த இதெல்லாம் படிச்சோம்னு நினைக்கிறேன். மாதாஜி ஏதோ சொன்னாங்க விக்டரி ஆஃப் அப்படின்ட்டு வரும் மாதாஜி அந்த லைன். அந்த மாதிரி எதுவும் லைனே இங்க தெரியல. ஓகே, ஆனா எனக்கு ஓரளவுக்கு இந்த ஞாபகம் இருக்கு. நரேனை கூட்டிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாரு அவரு. அப்புறம் அவர் நிறைய என்னென்னமோ கேள்விகள்லாம் கேட்பாங்க. இவர் கேட்பாரு நம்ம பிரபுபாதா. ஆமா, அந்த கேட்கிற கேள்விகள் தான் நம்ம பார்த்துட்டே இருந்தது. நம்ம அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகை சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. அபய் அதாவது கேக்குறாரு அவர் இல்லையா? Who will hear your Chaitanya message? அபய் queried அப்படின்னா கேக்குறாரு. பக்தி சித்தாந்த சரஸ்வதியை பார்த்து கேக்குறாரு. We are a dependent country. First, India must become independent. How can we spread Indian culture if we are under British rule? இதுதான் இந்த மாதிரி திங்க் பண்ணி கேட்கணும். அதாவது சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, அது எப்படி நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறது எல்லாமே அவர் கொஸ்டினா கேட்கிறாரு. அது வேணும்ட்டு கேட்கிற மாதிரி கிடையாது. பட் நம்ம ப்ரோஆக்டிவா இருக்கணும் இல்லையா? அப்படின்னா அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கணும். செல்ஃப் அதான் பாத்தீங்கன்னாக்கா சுயமாக சிந்தித்து நாம அடுத்தது ஃபார் எக்ஸாம்பிள் காலையில அம்மா நமக்கு ஏதோ கொடுக்குறா செய்யறதுக்கு, வேலை கொடுக்கறதுக்கு. அது ஒரு வேலை மட்டும். இப்ப நீ அந்த வெஜிடபிள் கட் பண்ணு அப்படின்னாக்கா அந்த வெஜிடபிள் கட்டிங் மட்டும் பண்ணிட்டு
அது ஒரு பவுல்ல போட்டு எடுத்து வைக்கணும், க்ளோஸ் பண்ணி வைக்கணும்ன்ற அந்த அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஸ்டப் நமக்கு கண்டிப்பா தெரியணும் இல்லையா? அதுவுமே அம்மா சொன்னாதான் செய்வோம்னு உட்கார்ந்து இருக்கிறது வந்து அதுக்கு பேர் வந்து அதாவது மூளையே நம்ம வந்து உபயோகப்படுத்தாம உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலை. ஆனா அதே வந்து அம்மா இதெல்லாம் பண்ணி வை அப்படின்னு சொன்னாக்கா அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நீட்டா கட் பண்ணி அது எந்தெந்த பாக்ஸ்ல போட்டு எங்கெங்க வைக்கணும், இல்ல அதை வந்து என்ன மாதிரி சமைக்கணும் அப்படிங்கறது வந்து அம்மா எதிர்பார்ப்பாங்கன்னா அதற்கேத்த மாதிரி நாம வந்து செய்யறோம் இல்லையா? அதாவது புரிஞ்சுட்டு அதுதான் ப்ரோஆக்டிவ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து அந்த அந்த மாதிரி ஒரு செயல்பாடு கண்டிப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு இருந்தாதான் வாழ்க்கையிலேயே கூட வந்து அவங்க முன்னுக்கு வருவாங்க. இது சொன்னா இது மட்டும்தான் தெரியும், இது மட்டும்தான் தெரியும் சொல்றது வரைக்குமே தெரியாது. இந்த புஸ்தகத்தை எடுத்து அப்படி வைங்கன்னா அது அப்படி மட்டும் தான் வைக்க, அங்க இருக்கிறது எல்லாமே சேர்த்து அலைன் பண்ணி வைக்காம அது மட்டுமே அப்படி எடுத்து வைக்கிறது வந்து தட் மீன்ஸ் வெரி லெதர்ஜிக் இல்லையா? அதாவது சோம்பேறித்தனமா இருக்கிறது. ஆனா இந்த அவருடைய பண்றது ஆமா அந்த ஒர்க்க முடிக்கிறது. அதாவது கொஞ்சம் நம்ம யோசிக்கணும், இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். அதாவது கோடு போட்டா ரோடு போடணும் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி அதுக்கு பேரு தான் ப்ரோஆக்டிவ்னஸா இருக்கிறது. ஏடிஸ் கொஸ்டின் வாஸ் கிளியர்லி அ சேலஞ்ச் தான். ஏன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரர் வந்து அவருடைய அதாவது ஆன்மீக நிலையே வேறு இல்லையா? அவர் இந்த பௌதீகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில இருந்தார். ஆனா இவன் நம்ம பிரபுபாதர் வந்து பீயிங் ஸ்பிரிச்சுவல் இதுல லைன்ல இருந்தாலுமே, அதாவது சிறு பிராயத்துல இருந்தே அவர் வந்து பக்தி, அவர் தந்தையாருடைய வழி நடத்துதல் இது எல்லாமே இருந்தாலுமே அவர் வந்து ஒரு பௌதீக நிலையில இருந்துதான் செயல்பட்டு இருந்தார் இல்லையா? சோ அதாவது காலேஜுக்கு போறது, காந்தி இயக்கத்துல சேர்ந்துக்கிறது, இது எல்லாமே வந்து இட் இஸ் ஃபார் த சோசியல். சோ அதாவது இந்த பிரபஞ்சமே ஒரே ஒரு ஒரு ஸ்தலமாக கருதக்கூடிய அத்தகைய பக்குவத்துல இருக்கிறவர் யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி. ஆனா நம்ம அப்படி கிடையாது. என் வீடு, என் நாடு, என் மக்கள், இப்படி இந்த மாதிரி ஒரு நிலையில நம்முடைய எல்லாமே ஒரு குறுகிய வட்டத்துல இருக்கக்கூடிய அதுதான் பௌதீக நோக்கமே இல்லையா? If he were to take his sadhu's remarks to them as a serious one, and there was nothing in Srila Bhakti Siddhanta's demeanor to indicate that he had been serious, Abhay felt compelled to question how he could purpose such a thing while India was still independent. இல்லையா? அவர் என்னவோ சொல்லிட்டாரு, நீ எழுந்து வந்து அதாவது நீ ப்ரீச் பண்ணலாம்ல, உனக்கு நாலேஜ் இருக்கு இல்லையா, அப்படி உனக்கு நீ ப்ரீச் பண்ணலாம் இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அவர் சொல்றார். ஆனாலும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து சூழ்நிலை நமக்கு வந்து அமைய பெறணுமா இல்லையா? அததான் வந்து பிராக்டிகாலிட்டி வேற இல்லையா? அதாவது வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நாம என்ன செய்யணும்ன்றது சொல்றது வேற, அதன் பிரகாரம் நடந்துக்கிறதுக்கு வந்து ஆத்தியாத்மிகத்துல இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். ஆனா அதே வந்து ஒரு நார்மலான ஒரு மனிதர் இல்லைன்னா ஒரு பௌதீகவாதியால வந்து அந்த அளவுக்கு பக்குவத்துல நடந்துக்க முடியாது. அவருக்கு தெரிஞ்சது அவர் சுத்தி இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாம் எப்படி வந்து அதை வந்து இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கறத தேடுறதுதான் அவருடைய ஒரே வேலையா இருக்கும். சோ அப்படி இந்த கொஷினை கேட்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்பட்டார். ஏன்னா அவர் வந்து இவரை ப்ரீச் பண்ண சொன்னார். நான் இத்தனை ப்ராப்ளம்ஸ் வச்சுட்டு நான் என்னத்தை ப்ரீச் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ஆக்சுவலி இல்லையா? சோ பக்தி சித்தாந்த ரிப்ளைட் இன் எ குவைட். இதையும் நம்ம இந்த லைன் படிச்சோம் நம்ம. அதாவது ஒரு குருனுடைய வாய்ஸ் எப்படி இருக்குன்னா ஒரு ஸ்ட்ராங்கா வந்து அவருடைய கம்யூனிகேஷன். எஸ், அது ரிப்ளைட். ஈவன் நம்ம பிரபுபாதருடைய லெக்சர்ஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அவர் பேசுறது. ஸோ அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசணும்னா ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருந்தா மட்டும்தான் பேச முடியும் இல்லையா? அந்த அளவுக்கு நமக்கு அந்த முழு அதன் மீதே இருக்கக்கூடிய ஈடுபாடு பிளஸ் நம்பிக்கை இருக்கும். அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காவும் அமைதியான குரல்ல சொல்றாரு, Krishna consciousness did not have to wait for a change in India politics, nor was it dependent on who ruled. அதாவது இது எதை குறிக்கிறது என்றால், முந்தைய காலகட்டத்துல கூட இப்ப நாம அசுர குணங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? மனிதர்களாகிய நாம அசுர குணங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா முந்தைய காலத்துல அசுரர்களே இருந்தாங்க இல்லையா? அந்த இப்ப ராமராஜ்யம் இருந்த காலத்திலயும், திரேதா யுகத்திலையும் சரி, துவாபர யுகத்திலையும் சரி, அடுத்து சத்திய யுகத்திலையும் சரி, எல்லா காலகட்டங்களிலுமே தேவர்கள் என்று ஒருவர் இருந்தால் அதுக்கு அசுரர்களும் இருந்தாங்க இல்லையா? இந்திர பதவி எப்பொழுதுமே வந்து ஆல்வேஸ் சேலஞ்சிங் பொசிஷன் தான். இந்திரன் எப்பவுமே தன்னுடைய பதவியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக எப்பவுமே முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். சோ அதாவது there is no guarantee for anything அப்படிங்கறது வந்து அந்த ஒரு கோணத்துல இருந்து தான் வந்து
பார்த்தார் யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர். அதனால இந்தியாவுக்கு வந்து அது எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, அது இப்ப அடிமையாக இருந்தாலும் பரவாயில்ல, பின்னாடி சுதந்திரமானாலும் பரவாயில்ல, அதற்காக எல்லாம் இந்த பக்தி இயக்கம் வந்து வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ இட்ஸ் எ டைம், அதை வந்து நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய சோ இம்பார்ட்டன்ட், எக்ஸ்க்ளூசிவ்லி இம்பார்ட்டன்ட். அந்த வேர்டு ரொம்ப முக்கியம். அப்படின்னா அதை தவிர்க்கவே முடியாது. எக்ஸ்க்ளூசிவ்னாக்கா எஸ், அதாவது அதை தவிர வேற எதுவுமே கிடையாது மார்க்கம் அப்படிங்கறத வந்து சொல்றார். தட் குட் நாட் வெயிட், அதாவது அது இனிமே வந்து நம்ம காத்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கறது வந்து வெளிப்படுத்துறார். அபய் வாஸ் ஸ்ட்ரக் பை இஸ் போல்ட்னஸ். அவ்வளவு தைரியமா ஸ்ட்ராங்கான ஒரு வேர்டை கேட்டு பிரபுபாதர் ரொம்ப அப்படியே அதுலயே வந்து முழுகிட்டார். அப்படி ஹவு குட் ஹி சே சச் எ திங், எப்படி? ஏன்னா இவருடைய நோக்கமே இந்தியாவுடைய அதாவது சுதந்திரம் இல்லையா, அதுதான் முதன்மையா இருந்தது காந்தி இயக்கத்துல இருந்தா. சோ அது எல்லாமே பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட, அதுல எதுவுமே ஆன்மீகமே கிடையாது இல்லையா. அவருடைய கண்ணோட்டம் வந்து அந்த மாதிரி நிலையில தான் இருந்தது. ஸோ ஹோல் வேர்ல்ட் ஆஃப் இந்தியா பியாண்ட் திஸ் லிட்டில் உல்டங்கா ரூஃப்டாப் வாஸ் இன் டர்மாயில் இல்லையா. அவர் தான் அமைதியா உட்கார்ந்துருக்காரு, அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் அமைதியா இருக்கு. ஆனா அந்த பிரபஞ்சம் முழுவதுமே வந்து, அதாவது இந்த பரதகண்டம் முழுவதுமே எல்லா இடத்துலயுமே வந்து ப்ராப்ளமா தான் இருந்தது. And seemed to support what Abhay had said. Many famous leaders of Bengal, many saints, அதாவது துறவிகள், even Gandhi himself, men who are educated and spiritually minded, all might very well have asked the same question. எல்லாருமே இந்த கேள்விதான் கேட்பாங்க. Challenging the sadhu's revealancy. அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாருமே கேட்பாங்க. Yet he was dismissing everything. ஆனாலும் சாது இவர் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே அவர் வந்து நிராகரிக்கிறது. ஆக்சுவலி அது அவ்வளவு முக்கியத்துவமற்றது. அதை விட முக்கியத்துவமானது ஒரு உயிர்வாழினுடைய உன்னதமான நிலைதான் அப்படிங்கிறது வந்து, அவனுடைய பிற்கால வாழ்க்கை அவன் எவ்வாறு அமைத்து கொள்ளணும் என்பதை பற்றி அவன் இப்பொழுதே ஆலோசிக்க வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கான் அப்படின்றது. இது ஒவ்வொரு மனிதனுக்குமே சம்பந்தப்பட்ட ஒரு செயல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் கம்யூனிகேஷனா வந்து யாரு கொடுக்குறாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் அவர்கள் வந்து கொடுக்குறாரு. ஸ்ரீல பக்தி சித்தாந்தா மேலும் அவர் வந்து கண்டினியூ பண்றார், பேசுறார். வெதர் ஒன் பவர் ஆர் அனதர் ரூல் வாஸ் எ டெம்பரரி சிச்சுவேஷன். ஏன்னா யாருமே இந்த இடத்துல நிரந்தரமான அதாவது பதவியை வந்து வகிக்கிறது கிடையாது இல்லையா. இப்ப நம்ம பிரதான மந்திரி இருக்காரு, 2 முறை பிரதான மந்திரி ஆனார், 3வது முறை ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு இல்லையா. ஆனா அவரே கடைசி வரைக்கும் ஆண்டுட்டே இருக்க போறாரா என்ன? கிடையாது இல்லை. எத்தனையோ பிரதான மந்திரிகளை வந்து பரதகண்டம் வந்து இப்போ சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளுக்கு ஆயிடுச்சு இல்லையா. சோ எத்தனையோ பிரைம் மினிஸ்டர்ஸ வந்து பார்த்தாச்சு, பிரசிடென்ட்ஸையும் பார்த்தாச்சு இல்லையா. சோ அது எல்லாமே தற்காலிகமான ஒரு பதவிகள் தான். ஆனா நித்தியமான ஒன்று எது? இந்த பக்தியினுடைய பக்தி உணர்வு தான், கிருஷ்ண பக்தி உணர்வு தான். அந்த ரியல் செல்ஃப் இஸ் த ஸ்பிரிட் சோல் இல்லையா. ஆனா உண்மையானது எது? இந்த ஆன்மா வந்து நித்தியமானவன், அவன் தெய்வீகமான ஒரு நிலையை கொண்டவன். ஸோ நோ மேன் மேட் பொலிட்டிக்கல் சிஸ்டம் இல்லையா. யாருமே வந்து இந்த அரசியல் இதை வந்து இதெல்லாம் மேன்மேட் திங்ஸே கிடையாது. எல்லாமே முந்தைய காலகட்டங்கள்ல எல்லாம் எவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருந்ததோ அதுல இருந்து கொஞ்சம் பரிமாணமாகி கடைசியில அதாவது முடியரசுல இருந்து குடியரசுக்கு வந்தான் நம்ம இல்லையா. ஸோ குட் ஆக்சுவலி ஹெல்ப் ஹியூமனிட்டி. ஆனா இந்த பொலிட்டிக்கல் அரசியல் தன்மையே வந்து ஒரு சமுதாய முன்னேற்றத்திற்காக மட்டும்தான் இருக்கணுமே ஒழிய அது வந்து ஒருத்தருடைய சுயலாபமாக என்றைக்கும் இருக்கக்கூடாது. அந்த காலத்துல எல்லாமே பெயிண்ட்லி கிங்ஸ் தான் இல்லையா. அதாவது தர்மம் அறிந்த அரசர்கள் வந்து அரசாண்டார்கள், மக்கள் எல்லாமே நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். ஆனால் இப்போ சூத்திரர்கள் தான் வந்து அரசாள்கிறார்கள் இல்லையா. அதனால அவங்களுக்கு தெரிஞ்சது அஜ்ஞானத்துலதான், அஜ்ஞானமான நிலையில தான் இந்த அரசாட்சியே வந்து எடுத்துட்டு போக முடியும். அதுதான் உண்மை. ஸோ இன்னைக்கு நாளைக்கான கிளாஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும் போது வெரி ஸ்ட்ராங் மெசேஜ் பிரபுபாதர் வந்து சொல்லியிருந்தது. அந்த பர்டிகுலர் ஸ்லோகா 5.5.17 ஸ்லோகாக்கு ரொம்ப அற்புதமான ஒரு இது வந்து கொடுத்திருக்காரு. ரெண்டு மனிதர்களால் வந்து 17 ஸ்லோகம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு வந்து ஒரு கண்ணு தெரியாதவன் வந்து ஆப்வியஸ்லி அவன் வந்து தவறான ஒரு பாதைக்கு தான் போவான் இல்லையா. அதுதான் பௌதிகவாதியினுடைய வாழ்க்கை நிலையே. அதே நல்ல உள்ளதை கண்ணு நல்ல பார்வை கொண்டிருப்பவன் யாரு? அதாவது நல்ல கற்றறிந்த இல்லையா. சோ மேலும் வைஸ்லி பர்சன் இல்லையா, ஞானத்தை பெற்றிருக்கக்கூடியவன்.
அப்படிப்பட்டவன் ஒரு ஜென்டில் மேன் இல்லையா, அவங்கள வந்து சிதாதிர் முனி என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவன் அவன் கண் முன்னாடியே வந்து இந்த குருடனா இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து வழி தவறி செல்வதற்கு அவன் என்றைக்குமே அனுமதிக்க கூடாது இல்லையா. இதற்கெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் இந்த ஜென்டில் மேன் என்ற பொசிஷனுக்கு யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், குருவா இருக்கலாம், தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம் இல்லையா. மேலும் வந்து கடவுள், அதாவது பாத்தீங்கன்னா கடவுள்னு சொல்ற தேவர்கள், நாம ஒரு தேவதை மீது வைத்திருக்கக்கூடிய பக்தி, அந்த தேவதை தான் நம்மள வழி நடத்துது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இப்படிப்பட்ட இந்த கணவர் தான் வந்து வீட்டுக்கே வந்து ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி இல்லையா. சோ இந்த 5 விதமான நிலைகள் இருக்கக்கூடிய அவங்க எல்லாருமே ஜென்டில் மேனா இருக்கணும். தட் சுட் பி த ரோல் மாடல். அவங்க அந்த குடும்பத்தையும் அந்த நாட்டையுமே தன்னுடைய பக்தர்களையுமே வந்து அவர்கள் நல்வழிப்படுத்தும். ஒரு தேவதையை வணங்குறாங்க, இப்ப நம்ம தாயார வணங்குறோம், ஒரு சிவபெருமானையே வணங்குறோம்னாக்கா நம்முடைய தவறான வேண்டுதலுக்கு அவங்க என்னைக்குமே வந்து செவி சாய்க்க கூடாது. நம்மள நல்ல வழியில எடுத்துட்டு போகிறதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து அந்த அனுகிரகத்தை அவங்க பண்ணணும் இல்லையா. அது போலதான் நம்ம வீட்லயே பிள்ளைங்க தவறு இழைத்தா தாய் தந்தையர்கள் வந்து ஸ்ட்ரிக்டா வந்து அதை வந்து இது தவறு அப்படின்னு எடுத்து கூறக்கூடிய அத்தகைய நிலையில இருக்கணும். தட் இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. அதே மாதிரி குரு வந்து தன்னுடைய சிஷ்யன் வந்து தவறிழைத்தால் அதற்கு வந்து நல்வழிப்படுத்த வேண்டியது அந்த குருனுடைய கடமை. சோ இப்படி ஒன்றொன்றாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவங்க தான் உண்மையிலே குரு. அப்படிப்பட்டவங்க ஒருவேளை இந்த நல்வழிப்படுத்தக்கூடிய அந்த நிலை அவங்க வந்து செய்யவில்லை என்றால், அவர்கள் வந்து தாயாகவோ தந்தையாகவோ இல்லை கணவனாகவோ இல்லை வந்து ஒரு தேவதையாகவோ இல்லை வந்து இல்லை என்றால் ஒரு குருவாகவோ இருப்பதற்கு வந்து தகுதியே கிடையாது அப்படிங்கிறது வந்து 18வது ஸ்லோகத்துல வந்து முடிக்கிறார். சோ அப்படி நம்ம இந்த இதுல இருந்து பார்க்கும் பொழுது ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த அந்த வியாக்கியானத்தை படிக்கும் பொழுது இப்படி அடிச்சு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தோணும் இல்லையா. கம்யூனிசம், கேபிட்டலிசம் இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அங்க எல்லாரும் சமம் பண்ணுவாங்க கம்யூனிசம், ரஷ்யா. அப்படி ரஷ்யா வந்து யுஎஸ்எஸ்ஆரா இருந்துச்சு, ஆனா எல்லாமே வந்து தெரிஞ்சிச்சு. ஒன் மோர் திங், அவர் வந்து ஒன் ஆஃப் தி 15th or 16th ஸ்லோகாக்கு வந்து படிச்சப்போ யுனைடெட் நேஷன்ஸ் வந்து பார்க்கிங் டாக்ஸ் அசோசியேஷன் சொல்லிட்டாரு அவர் வந்து. ஆக்சுவலி எப்படின்னா எல்லாருமே யுனைடெட் நேஷன்னா என்ன, ஒன்று கூடி இருக்கிறது இல்லையா. ஆனா அந்த யுனைடெட் நேஷன்ஸ் வந்து அங்க போய் ஒருத்தர் வந்து பேசிக்கிறாங்க இல்லையா. ஆனா ஒவ்வொரு நாடுமே பாத்தீங்கன்னாக்கா பிரிந்து, இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே ஒரு காலகட்டத்துல வந்து ஒரே ஒரு இதுவாதான் இருக்கு, ஆனா அது இப்ப எல்லாமே பீஸ் தான் வந்து பிரிஞ்சிருச்சு. அதே மாதிரி சோவியத் யூனியன் பாத்தீங்கன்னா, நாமெல்லாம் ஹிஸ்டரி புக்ல, ஜியோகிரபி புக்ல, ஹிஸ்டரி புக்லயே படிக்கும்போது யுனைடெட் சோவியத் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் இல்லையா. அது எப்பயோ படிச்சது, நானும் ஒரு 40 வருஷம் மேல ஆயிடுச்சு நான் படிச்சு. அதனால அந்த யுஎஸ்எஸ்ஆர் அப்படிங்கிறது அது ஒன்னா இருக்கும் பொழுது யுஎஸ்ஏ வந்து அவ்வளவு பயப்படும், அப்படி இருந்தது. ஆனா கடைசியில எல்லாமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் இப்ப பாத்தீங்கன்னா சோவியத் ரிபப்ளிக்னு இருந்துச்சு. ஆனா இப்போ ரஷ்யா செப்பரேட்டா, அதுக்கப்புறம் உக்ரைன் செப்பரேட்டா, ரெண்டு நாடுமே எல்லாமே ஒரே நாடாதான் இருந்துச்சு. ஆனா இப்போ ஒருத்தர் வந்து இப்போ வந்து அது ஒருத்தர் இப்ப என்ன பண்றாங்க, தாக்கின்னு இருக்காங்க. அவங்களுடைய செல்வ வளத்தையும் இல்லையா, அவங்களுடைய பணத்தை எல்லாமே ஒருத்தரை அழிப்பதற்காகத்தான் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா. This Prabhupada has given a very strong commentary on that. Actually, it is a very nice session he has given. நாம் என்றைக்குமே வந்து நாம உரிமையாளர் என்று எது வரைக்கும் நினைக்கிறோமோ அது வரைக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தான் பரம உரிமையாளர். அதனால நாம் எல்லாருமே பரம உரிமையாளரை மையமாக வைத்து அந்த யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் வந்து அவங்களுடைய மீட்டிங்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணாங்க, கான்பரன்ஸ். கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல ஒரு கதியை அடைய முடியும். ஆனா அந்த ஒரு மனப்பக்குவம் என்பது அந்த இடத்துல கிடையாது. ஏன்னா ரஜோகுணம் மற்றும் தாம்சி குணத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இப்ப பிரபஞ்சத்துல ரொம்ப மேன்மையா வளர்ந்திருக்காங்க. சத்துவகுணமே வந்து மிக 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 குறைவான ஒரு நிலையில இருக்கு இல்லையா. அதனால இந்த இடத்துல இருந்து நம்ம அதை பார்க்கும் பொழுது எஸ், அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசினது வந்து இந்த இடத்துல புரியுது இல்லையா. டெம்பரரி சிச்சுவேஷன். சோ இது எதுக்கு சொல்றேன்னா, எந்த இதுமே நிரந்தரம் இல்லை இந்த இடத்துல. அப்படி இருக்கும் பொழுது வந்து அதுக்கு எதுக்கு அவ்வளவு நம்ம வந்து ஆர்குமெண்ட் ஆயிட்டு இல்லையா. பட் த எட்டர்னல் ரியாலிட்டி இஸ் கிருஷ்ண. எப்பவுமே நிச்சயமா இருக்கிறது வந்து கிருஷ்ண உணர்வு தான், பக்தி உணர்வு தான்.
அந்த ரியல் செல்ஃப் இஸ் தி ஸ்பிரிட் சோல். உண்மையிலே இருக்கிறது இந்த ஆன்மா தான், உடல் கிடையாது. சோ மேன்மேடு பொலிட்டிக்ஸ் எல்லாமே என்றைக்குமே வந்து நன்மையான ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பா கொடுக்காது. இதுதான் வந்து வேத சாஸ்திரங்களே கொடுக்கறது. அந்த காலத்துல வந்து அவ்வாறுதான் வந்து பரிபாலித்தார்கள் இல்லையா. ஒரு பிராமன் வந்து அதாவது அட்வைஸ் கொடுக்கறது யாருக்கு, தெய்வீகமான, அதாவது தெய்வீகமான பண்புகளை கொண்ட ஒரு அரசனுக்கு வந்து வழி நடத்துதல் இருந்தது இல்லையா. சத்திரியன் தான் அரசாட்சி புரிந்தான் இல்லையா. ஆனா இப்ப வந்து சூத்திரர்களாகி இருக்கக்கூடிய நாம தான் வந்து அரசாட்சி புரிகின்றோம். Although everyone is an eternal servant of God, one who takes himself to be the temporary body and regards the nation of his மாதாஜி நீங்க மியூட்ல இருக்கீங்க மாதாஜி. ஓகே ஃபைன். நான் ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைச்சேன். ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். So the leaders and the followers of the world's political movements, including the movement of Swaraj, அந்த காலத்துல நம்ம பரத கண்டம் விடுதலை அடையறதுக்கு முன்னாடி சிம்பிளி கல்டிவேட்டிங் திஸ் இல்யூஷன் அததான் பண்ணாங்க இல்லையா. இது என் நாடு என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரியல் வெல்ஃபேர் ஒர்க் வந்து ஒரு உயிர்வாழினுடைய, அதாவது தவறி விழுந்த நிலையில இருந்து அவரை வந்து கரை சேர்க்கிறது தான் வந்து உண்மையான ஒரு சுதந்திரமே நம்ம கொடுக்கறது. இந்த ஆத்மாவுக்கு நாம் எப்போ சுதந்திரத்தை கொடுக்கிறோமோ அப்பதான் உண்மையான சுதந்திரம். இந்த பரத கண்டத்துக்கு நாம சுதந்திரம் வாங்குறதுல எந்த புண்ணியமும் கிடையாது. வெதர் இண்டிவிஜுவல், சோசியல், பொலிட்டிக்கல் should help prepare a person for his next life. அடுத்த ஜென்மம் என்ன, அடுத்த பிறவி என்ன அப்படிங்கறத பத்தி நாம கண்டிப்பா யோசிக்கணும் இல்லையா. அண்ட் ஹெல்ப் him re-establish his eternal relationship with the Supreme. நித்தியமான, அதாவது சம்பந்தமா இருக்கக்கூடிய இறைவனோட வந்து அந்த ஜீவனை வந்து நாம கண்டிப்பா சம்பந்தப்படுத்தணும். அதுதான் உண்மையான நம்ம அந்த ஜீவனுக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரம் இல்லையா. குய்யா குய்யதரம் குய்யதமம் இல்லையா. நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் வந்து அதுதான் ரகசியம். அடுத்து நாம பகவானுக்கு எந்த விதத்துல எல்லாம் அந்த சம்பந்தத்தை எவ்வாறு ஏற்படுத்தி கொள்றது, நாம செய்யக்கூடிய பக்தி செயல் மூலியமாக சிவனம், கீர்த்தனம், ஸ்மரணம், அந்த நவவித பக்தி. சோ we are all part and parcel. எப்படி அவருக்கு நாம் சர்வ் பண்றதுன்றதுதான் வந்து குய்யதரம். அடுத்து வந்து விண்ணப்பகுதிகள் என்பது இது ஹவு டு சர்வ். அதனுடைய பிரயோஜனமா வர்றது என்னது, நமக்கு வந்து பலஸ்ருதி தான் வந்து இறைவனுடைய திருநாட்டை சேர்வது இல்லையா. சோ அந்த நிலைகளை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பக்தி சித்தாந்த சரஸ்வதி has articulated these ideas many times before in his writings. இந்த மேல சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாம் நிறைய இடங்கள்ல அவர் வந்து அவருடைய எழுத்துக்களை வந்து எடுத்துரைத்ததாக இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுகிறது. there has not been, there will not be, அதாவது இல்லாமல் இருந்ததும் கிடையாது, இனிமேலும் இருக்காமல் போவதும் கிடையாது. such benefactors of the highest merit Chaitanya Mahaprabhu and his devotees has been. The offer of other benefits is only deception, அதாவது ஏமாற்றுறது இல்லையா. It is rather a great harm, whereas the benefit done by him and his followers is the truest and greatest eternal benefit. நாம் இந்த பௌதீகத்துல எதெல்லாம் நம்ம வந்து நன்மை என்று நாம் செய்து கொள்கின்றோமோ அது வந்து நன்மையே கிடையாது. அதனால ஆன்மீக தளத்திலிருந்து முந்தைய ஆச்சாரியர்கள் எல்லாம் நமக்கு என்ன வழி நடத்தி சொன்னாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்றதுக்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்யணும். அதுதான் நமக்கு மேன்மையான, அதாவது லாபம், பெனிஃபிட், நித்தியமான லாபம் என்றும் சொல்லப்படுகிறது. திஸ் பெனிஃபிட் இஸ் நாட் ஃபார் ஒன் பர்டிகுலர் கண்ட்ரி. இது ஒரு சமுதாயத்திற்கோ, ஒரு நாட்டிற்கோ, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கோ, இல்ல ஒரு மனிதனுக்கோ கிடையாது. அனைவருக்குமே இது பொதுவானது. shown it to jivas, absolves them eternally from all wants, from all inconveniences, from all distress. இதெல்லாமே ஒருத்தர் இந்த நன்மையை அடையும் பொழுது இல்லையா, இந்த பெனிடிக்ஷன் அடையும் பொழுது, இந்த அருளை பெறும் பொழுது அவங்களுக்கு என்ன குழப்பங்கள், கலக்கங்கள், அவங்களுக்கு எவ்வளவு சங்கடமான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் அவை அனைத்திலிருந்து அவருக்கு வந்து விடுதலை என்பது உண்டு.
தட் கைண்ட்னஸ் டஸ் நாட் ப்ரொடியூஸ் எனி ஈவல். அப்படிப்பட்ட ஒரு இது வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பாதகத்தையுமே விளைவிக்காது. அந்த ஜீவாஸ் ஹூ ஹேவ் இட் வில் நாட் பி விக்டிம்ஸ் ஆஃப் த ஈவல்ஸ் ஆஃப் த வேர்ல்ட். அப்படின்னா இங்க மீண்டும் வந்து அவர்கள் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க அந்த ஜீவாத்மாக்கள் என்று சொல்லப்படுகிறது. as Abhay listened attentively. ஸோ அதனாலதான் நம்ம we have to listen ஸ்ரவணம் வந்து நம்ம எப்படி பண்ணணும், ரொம்ப அட்டென்டிவா பண்ணணும். ஸோ அதனால அந்த ஆர்குமெண்ட்ஸ் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் என்ன சொன்னாரோ அதெல்லாம் வந்து கேட்டுட்டார். He recalled a Bengali poet who had written that even less advanced civilizations like China, Japan were independent, and yet India labored under the political oppression. Abhay knew well that philosophy of nationalism, which stressed that Indian independence has to come first, and obsessed people was a reality. The British slaughter of innocent citizens was a reality, and the independence would benefit people. Spiritual life was a luxury that could be offered only after independence. இதெல்லாம் அவர் நினைக்கிறார். முதல்ல இப்ப வந்து நம்ம மக்களை வந்து பாதுகாக்கணும் இல்லையா, அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முதன்மையான விடுதலை இல்லையா. இல்லைன்னா அவங்களால வந்து இந்த பிரபஞ்சத்துல வாழ்றது என்பது அடிமைத்தனத்துல மிகவும் கஷ்டமானது. அவருக்கு அதுதான் ஹையஸ்ட் ப்ரெஃபரன்ஸா தோன்றினது, விடுதலை தான். பரத கண்டத்தினுடைய விடுதலை தான் வந்து மென்மையாக தோன்றியது. இந்த பிரசன்ட் டைம்ஸ் the cause of national liberation from the British was the only relevant spiritual movement. அதையே அவர் ஆன்மீகமா ஏற்றுக்கொண்டார். The people cause was in itself. அதான் மக்கள் தொண்டு மகேசன் தொண்டுன்னு சொல்றோம் பாருங்க. அத வந்து அப்ப அவருடைய எண்ண ஓட்டம் அப்படி இருந்தது. Yet Abhay had been raised as a Vaishnava. அவர் தந்தை வந்து சிறு பிராயத்துல இருந்தே வந்து அவரை வந்து அப்படிதான் வளர்த்தார். He appreciated what Srila Bhakti Siddhanta was saying. Abhay had already concluded that this was certainly not just another questionable sadhu. சிறு பிராயத்துல அவருடைய தந்தையார் யாரு சாதுவா காவி உடை அணிந்திருந்தாலும் அவரை அழைச்சு அவங்களுக்கு வீட்டுல உபசாரம் பண்ணி வேண்டியதெல்லாம் கொடுத்து அனுப்புவாருன்னு சொல்லப்பட்டு நம்ம படிச்சோம் இல்லையா. சோ அந்த மாதிரி சாதுக்கள் கிடையாது. அதுல நிறைய பேர் ஏமாற்று பேர் வழிகள் என்பது பிரபுபாதருக்கு தெரியும். அதனாலதான் சாதுன்னா அவருக்கு பிடிக்காமலே போனது. அவருடைய நண்பன் அழைத்த போது கூட அவர் வரல. ஆனா ரொம்ப அதாவது வற்புறுத்தி இங்க வந்து அழைத்து வந்தார். அங்க வந்த பிறகு இந்த சாது பேசுனதை கேட்டு அவருக்கு வந்து பிரமிப்பாக இருந்தது. இவர் நார்மல், அதாவது சாதாரணமா நாம் எப்பயும் போல பார்க்கக்கூடிய சாது கிடையாது, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அப்படிங்கிறது வந்து அவரால் புரிஞ்சுக்க முடிந்தது. He perceived the truth in what Srila Siddhanta said. அவர் என்ன சொன்னாரோ அதுல இருக்கக்கூடிய உண்மையை அவரால் ஏற்றுக்கொள்ள முடிஞ்சது. This sadhu was not concocting on his own philosophy. அவருடைய சொந்த கற்பனையால எந்த ஒரு தத்துவத்தையுமே அவர் சொல்லல, அனைத்திற்குமே வந்து ரெஃபரன்ஸ் தான் இல்லையா. And he was not simply proud or belligerent, even though he spoke in a way that kicked out practically every other philosophy இல்லையா. அவர் சொன்னதுல அவருக்கு எதுவும் பெருமையோ இல்ல வந்து அவர் தான் இதை வந்து நல்லா தெரிஞ்சுன்னு சொல்றாரு அப்படிங்கிறதுலாம் எந்த இதுவுமே கிடையாது. சோ ஒரு அமைதி மேல அந்த ஒரு வார்த்தை நம்ம கண்டிப்பா நோட் பண்ணணும். இந்த இடத்துல வருது இல்லையா. ஸோ என்னது மேல ஒரு இடத்துல குவைட் டீப் வாய்ஸ், அதான் ரொம்ப முக்கியம். அமைதி. சோ இது வந்து யாருக்கு வரும்னா நல்ல பண்பட்ட ஒரு மனிதருக்கு தான் அந்த ஒரு சுபாவமே இருக்கும். அதனால கொஞ்சமா தெரிஞ்சவங்க வந்து நிறைய தெரிஞ்ச மாதிரி காட்டிப்பாங்க. ஆனா எல்லாவற்றையுமே தெரிந்தவர்கள் வந்து இந்த வார்த்தைகளை இன்னொரு தடவை சொல்லுங்க. குவைட் டீப் வாய்ஸ். டீப் யா குவைட் டீப் வாய்ஸ் அப்படின்னா அமைதியும் மற்றும் வந்து அதாவது ஆழ்ந்த கருத்தோட அவர் வந்து பேசினார். அப்ப அவருடைய பேசக்கூடிய வார்த்தைகள்ல அவ்வளவு உண்மை இருப்பதை வந்து பிரபுபாதரால வந்து உணர முடிந்தது. அதனால he was speaking the eternal teachings of the Vedic literatures and the sages, and Abhay loved it to hear. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி சமஸ்கிருதம் நல்லாவே தெரியும். சோ அவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதை பேசிக்கலி அவர் ஒரு வைஷ்ணவ குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால அதை கேட்பதற்கு அவருக்கு வந்து பிடித்திருந்தது. he loved it ன்னு சொல்றாங்க. மேலும் பக்தி சித்தாந்த ஸ்பீக்கிங் சம்டைம்ஸ் இன் இங்கிலீஷ், சம்டைம்ஸ் சில சமயத்துல ஆங்கிலத்திலும் சில சமயத்துல வங்காளத்திலுமே அவர் பேசினார். கோட்டிங் சம்ஸ்கிருத வார்த்தைகளுடைய கொட்டேஷன், பகவத்கீதை, பாகவதம், இதுல இருந்து எல்லாமே அவர் ரெஃபரன்சஸ் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சார். Krishna had delivered that person should give up whatever duty he considered religious and surrendered unto him, the supreme personality. சர்வதர்மான் பரித்யஜ்ஞா மாம் ஏகம் சரணம் ரஜா இல்லையா. சோ அத வந்து கோட் பண்றார். அதாவது எல்லா தர்மத்தையுமே விடுத்து இறைவன் தாள் பணிய வேண்டும்.
ஆட்டோமேட்டிக்கலி இறைவன் தாள் பணியும் பொழுது நாம் ஆற்றக்கூடிய தர்மங்கள் அனைத்துமே வந்து இட் வில் ஃபால். நம்ம அதெல்லாம் செய்யறதுக்கான பாதை வந்து நமக்கு கண்டிப்பா வழி நடத்துவார் பகவான். அதனால்தான் அவர் பாதத்துல நாம வந்து சரணடைந்தால் மிச்சம் இருக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாத்தையுமே தானா நமக்கு வந்து இட் வில் ஃபால் ஆட்டோமேட்டிக்கலி இன் தர் ஓன் ஸ்பேஸ். அதனால அதை பத்தி நாம ரொம்ப ஆலோசனை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன வழி கிடைக்கிறதோ இறைவன் நமக்கு வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கையோட நாம் அதை எடுத்து செல்லும் பொழுது அதை நாம கண்டிப்பா செயல்படுத்த முடியும். ஆனா அத்தகைய ஒரு பக்குவம் வந்து நமக்கு இருக்கணும். தர்ம புரோஜித கைத்த அத்திர பரமோ நிர்மத்சரானாம் சதாம். நிர்மத்சரம் இல்லையா, நான் என்வியஸ், நிர்மத்சரம், அது ரொம்ப முக்கியமான வார்த்தை இல்லையா. சோ என்வியஸ் பத்தி காலையில கூட நம்ம பேசணும். ஒரு மனிதன் பொறாமைப்படவே கூடாது, வாழ்க்கையில கம்பேரிசனே பண்ணக்கூடாது. ஒருத்தரை போல ஒருத்தர் இருக்கவே மாட்டாங்க, கண்டிப்பா இருக்கவும் முடியாது. எவ்ரிவன் ஹேஸ் தேர் ஓன் கர்மா இல்லையா. ஒவ்வொருத்தருடைய கர்ம பலனும் வெவ்வேறு. அதனால அவரவர்களுடைய வாழ்க்கை நிலையும் வெவ்வேறாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வந்து என்றைக்குமே கம்பேர் பண்ண கூடாது. Srila Bhakti Siddhanta's presentation was so cogent that anyone who accepted the Shastras would have to accept this conclusion. So அதனால சாஸ்திர விதிகளை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கோ அவங்க கண்டிப்பா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து எடுத்துரைத்த அனைத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்துலதான் இருப்பாங்க. The people were now faithless. அப்போ சுதந்திரம் அடையும் பொழுது 75 ஆண்டுக்கு முன்னாடியே ஜனங்க அப்படிதான் இருந்திருக்காங்கன்றது வந்து, அதாவது பிரபுபாதர் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இவ்வாறுதான் இருந்தார்கள் என்பதை நாம நினைக்கணும். Therefore, they no longer believed that devotional service could remove all anomalies, even in on the political scene. அதாவது அவங்க அந்த இடத்துல நம்பிக்கையற்ற நிலையில இருக்கும் பொழுது நம்ம பக்தி செய்ய நம்ம சொன்னோம்னா கண்டிப்பா அவங்க செய்ய மாட்டாங்க. பக்தி மீதே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. பக்தி நம்ம செய்தா நமக்கு வந்து சங்கடங்களை எல்லாமே வந்து தவிர்த்துடுமா, இப்ப நம்ம சஃபராயின்னு இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன் எல்லாம் மாற்றம் வந்துடுமா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து கண்டிப்பா வரவே வராது. So he went on to criticize anyone who was ignorant of the soul and yet claimed to be the leader. So political அப்படிதான் இல்லையா. சோ நான் தான் எல்லாத்துக்கும் தலைவன். சோ அதனால மதம் இன்றைய வரைக்கும் கூட நம்ம சனாதன தர்மத்தை வந்து தவறான முறையில தான் வந்து பேசி அந்த நிலையில சமத்துவம் என்ற பெயர்ல என்ன பண்றாங்க, பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து பெனிஃபிட் ஆறாங்க இல்லையா. அதை நாமளும் பொதுமக்களாக கேட்டுதான் இருக்கும். மேலும் கேட்டு அவங்களுக்கே கூட நம்ம போய் ஓட்டு போட்டுட்டும் வந்துடுறோம் இல்லையா. அந்த மாதிரி செயல் தான் நம்ம செய்யணும். Even cited names of contemporary leaders and pointed out their failures, and he emphasized the urgent need to render the highest good to humanity by educating people about the eternal soul and the soul's relation to Krishna and the devotional service. ரொம்ப அழகான வார்த்தைகள் இது எல்லாமே. அதனால இப்ப இருக்கக்கூடிய அதாவது ரொம்ப மேன்மையான ஒரு லீடர்ஸ் அவங்களே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு தனித்துவம் பெற்ற கான்டெம்பரரி லீடர்ஸ்னா அவங்களுக்கே உரித்தான ஒரு பாணி. அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் மகாத்மா காந்தி எடுத்திருந்தா அவருக்கே உரித்தான பாணி இல்லையா, சிம்பிள் லைஃப் அந்த மாதிரி ஒரு இது. சோ அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய இது இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஃபெயிலியர்ஸ் தான் இருக்காங்க. they have not succeeded இல்லையா. அண்ட் he emphasized the urgent. அதனால பக்தி தான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு செயல். சோ அதை நம்ம ரொம்ப அதாவது வேகமா அதை வந்து நம்ம செயல்படுத்தணும். இன்னும் காலம் தாழ்த்தின்றே இருந்தாக்கா இந்த பிரபஞ்சத்துல நன்மை என்பது இருக்காது அப்படிங்கறத வந்து வலியுறுத்துகிறார் இந்த இடத்துல. அதை எவ்வாறு செய்ய முடியும்னா ப்ரீச்சிங், அதாவது இதை எடுத்துரைக்கிறது மூலியமா தான். பக்தியை பற்றி எடுத்துரைக்கிறது, நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி சொல்வது இல்லையா. சோ அதாவது சம்பந்தா, அபிதயா அண்ட் பிரயோஜன், இந்த மூன்றை பற்றியுமே எடுத்துரைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ பகவானுக்கும் நமக்கு இருக்க சம்பந்தம் பக்தி சேவை மூலியமா தான் அது அதாவது பிக்ஸ் பண்ண முடியும் இல்லையா. நிரந்தரமாக வந்து அதாவது அந்த பகவானுக்கும் அந்த பக்தன் அதாவது ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம் வந்து பக்தி தொண்டு மூலியமா தான் நித்தியப்படுத்த முடியும். வேற எந்த ஒரு செயலாலுமே அதை வந்து பர்மனன்ட் பண்ணவே முடியாது. இல்லைன்னா இந்த ஃபர்கெட்ஃபுல் நேச்சர்ல தான் இருக்கும் நம்ம. அப்போ அது ஃபுல் பௌதிக நிலையில நம்ம செயல்களை நாம செயல்படுத்துவோம். So Abhay had never forgotten the worship of Lord Krishna and his teachings in Bhagavad Gita, Thirubrayatnande, and his family always worshipped Lord Chaitanya Mahaprabhu, whose mission Bhakti Siddhanta Saraswati was espousing. So அவர் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தை அவங்க குடும்பம் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து
எப்பவுமே வந்து வழிபட்டு இருக்காங்க, பகவத்கீதையை வாசிப்பாங்க, பகவான் கிருஷ்ணரை வந்து அவங்க எப்பவுமே சேவிக்கிறது உண்டுன்றது வந்து இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுது. As these Gaudiya Math people worship Krishna, he also had worshipped Krishna throughout his life and had never forgotten Krishna. But now he was astounded to hear the Vaishnava philosophy presented so masterfully. இல்லையா? அப்படின்னா அவ்வளோ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து ரொம்ப ஸ்காலர் அவர் வந்து. சோ அதனாலதான் அவருடைய குருவா இருக்க கௌரகிஷோர் பாபாஜி வந்து அவர் அவ்வளவு ஸ்காலர்லி பர்சன் கிடையாது. அதனால அவருக்கு வந்து தீட்சையே கொடுக்க மாட்டேன், எவ்வளவு 17 முறையோ 18 முறை போனாராம், அப்போ ஏத்துக்கவே இல்லையா. அப்புறம் பக்தி சித்தாந்த பக்தி வினோத தாகூர் அவர் சொல்லிதான் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. சோ விடாத முயற்சி, அந்த விடாமுயற்சி என்பது கண்டிப்பா இருக்கணும். So as forgotten, but Bhakti Siddhanta Saraswati was not stirring up within him his own Krishna consciousness by the words of his spiritual master. Not only was remembering Krishna, but he felt his Krishna conscious being enhanced 1,000 times, a million times. What had been unspoken in Abhay's boyhood, what had been vague in Jagannath Puri, what he had been distracted from at college, what he had been protected in by his father, now surged forth within Abhay in responsive feelings, and he wanted to keep it. So சிறு பிராயத்திலிருந்தே அவர் எந்தெந்த சூழ்நிலைகளை வந்து அவர் வந்து கடந்து சென்றார் என்பது யோசிக்கிறார் எல்லாத்தையுமே. ஸோ அன்ஸ்போக்கன் இல்லையா, சின்ன பிராயத்துல எதை பேசாம இருக்கு. சிறு பிராயத்துல அவர் கோயிலுக்கு எல்லாம் போனார் இல்லையா, டெய்லி வந்து ராதாகிருஷ்ணா டெம்பிளுக்கு போவாங்க. அடுத்து அவரு ஜெகநாத் பூரிக்கு போயிட்டு அங்க அவரு தந்தையாருடைய நண்பர் வீட்டுக்கு சென்ற போது அங்கே வந்து மாமிசத்தை வந்து உணவாக கொடுத்த போது அவர் ஏற்றுக்கொள்ளாம டைரக்டா வந்து ஜெகநாதர் தரிசனம் பண்ணிட்டு ட்ரெயின்ல வந்த அந்த அனுபவம் இல்லையா. சோ மேலும் காலேஜ் லைஃப் இல்லையா, அந்த இடத்துலயுமே வந்து த டிஸ்கிரிமினேஷன்ஸ் இதெல்லாம் கூட நம்ம படிச்சோம் இல்லையா. சோ அண்ட் ஹி ஹட் ப்ரொடெக்டட். ஸோ திருப்பிராயத்துல தந்தை மூலியமா அவர் எவ்வாறு வந்து ரட்சிக்கப்பட்டார் இல்லையா. சோ அதாவது ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லையா, ஜெகநாத் ரத யாத்திரையை வீட்டிலேயே செய்யறதுக்கு அவர் வந்து செயல்படுத்த, அவருடைய தந்தை செய்த பக்தி, அந்த பக்தி பாதையை வந்து அவர் வந்து ஏற்றி நடந்த விதம், இது எல்லாத்தையுமே வந்து இப்ப பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் பேசின பேச்சு அது எல்லாத்தையோட சேர்ந்து அவரால் வந்து ரெஸ்பான்சிவ் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லப்பட்ட வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ட் அது. அப்படின்னு ரியாக்டிவ் அண்ட் ரெஸ்பான்சிவ் ரெண்டுமே ஆப்போசிட். ரியாக்டிவ்னா எதிர்மறையா நினைக்கிறது, அது ஏற்றுக்கொள்ளாத பாவம். ரெஸ்பான்சிவ் மீன்ஸ் அக்செப்டன்ஸோட இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் அவருக்கு அது மனசுல வந்து ஆழமா பதிய ஆரம்பிக்கிறது. அது அப்படியே அவர் உள்ளுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறார். He himself felt defeated. ஸோ அவர் கேட்ட கேள்வி வந்து அதற்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் கொடுத்த விளக்கம். ஸோ அவருக்கு வந்து நாம தோல்வி அடைஞ்சோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து வருது அவருக்கு. ஆனாலும் அது அவருக்கு விரும்பி இருந்தது. அவர் கொடுத்த விளக்கம் வந்து அவருக்கு வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்ததால அவர் வந்து அது பெருசா தோற்றாலும் அதை பற்றி அவர் பெருசா நினைக்கல. He suddenly realized that he had never been defeated, but this defeat was not a loss. It was an immense gain. இல்லையா. ஏன்னா ஞானத்தை போதிக்கிறவங்க வந்து மிக மிக குறைவு இல்லையா. உண்மையான ஞானத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வேலை செய்யறதுக்காக படிக்கக்கூடிய டிகிரி வந்து ஞானம் கிடையாது, அது வந்து ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம், ஸ்கில் இல்லையா. அதை வைத்து நம்முடைய வாழ்க்கை அதாவது பாத்தீங்கன்னா ஜீவனை நடத்துறதுக்கான வருமானத்துக்கு தான் அதை நம்ம உபயோகப்படுத்துறோம் இல்லையா. ஒரு தையல்காரன் வந்து துணி தைச்சு அவன் வந்து பிழைக்கிறான், அது ஒரு கலை அவனுடைய இல்லையா. he has that skill. அதே மாதிரி ஒரு கார்பெண்டர் வந்து கார்பென்ட்ரி ஒர்க் பண்றான், கோல்டு ஸ்மித் கோல்டு வேலை செய்யறான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகள், ஒரு என்ஜினியர் வந்து கட்டடம் கட்டுறதோ இல்ல எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் படைக்கிறதோ ப்ரோக்ராமிங் பண்றதோ ஏதோ ஒண்ணு பண்றாங்க. டாக்டர் வந்து நமக்கு வந்து வைத்தியம் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு ஸ்கில்ஸ் தான். அது எல்லாமே வந்து நாலேஜ்ன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா. இந்த யுக உலகத்துல நம்ம வாழும் பொழுது நம்முடைய ஜீவனை வந்து எவ்வாறு வழி நடத்த செல்றது, வருமானத்திற்காக அதை நாம கண்டிப்பா வளர்த்துக்கிறோம் இல்லையா. ஆனா அது வந்து உண்மையான ஞானம் கிடையாது. ஸ்ரீல பிரபுவா சொல்றார், I was from Vaishnava family, so I could appreciate what he was preaching. Of course he was preaching to everyone, but he found something in me. எனக்குள்ள அவர் ஏதோ பார்த்தார். And I was convinced about his argument and mode of presentation. அவர் சொன்ன விதம் எனக்கு வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்தது. I was so much struck with wonder. ரொம்ப ஆச்சரியத்தோடு நான் அதிலேயே ஆழ்ந்து விட்டேன். I could understand. எனக்கு புரிஞ்சது. Here is the proper person who can give a real religious idea.
இவர் தான் வந்து நமக்கு வந்து உண்மையிலே வந்து தர்மத்தை பற்றியும் மதத்தை பற்றியுமே எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நபர் என்பதை வந்து என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்ட்டு யாரு பிரபுபாதர் அவர்கள் நினைக்கிறாரு. இட் வாஸ் லேட். ஸோ சாயந்தரம் வந்து லேட் ஆயிடுச்சு. அபய் அண்ட் நரேன் had been talking with him for more than 2 hours, 2 மணி நேரம். One of the brahmacharis gave them each bit of prasadam in their open palms and they rose gratefully and took their leave. அதை வாங்கிட்டு பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுட்டு ஸோ மன நிறைவோடையும் அதே நன்றி உணர்வோடையும் கிரேட்ஃபுல்லி இல்லையா. ஸோ இவ்வளவு ஞானத்தை 2 மணி நேரம் அவர் சொன்னார் இல்லையா, அதை ரிசீவ் பண்ணியாச்சு. அண்ட் டுக் தேர் லீவ், அங்கிருந்து அவங்க கிளம்புனாங்க. மேலும் அதை நடந்து வந்தாங்க. இரவாயிற்று, நைட் வாஸ் டார்க். இறந்த சிறு சிறு விளக்குகள் வந்து எரிந்த வண்ணம் இருந்தது இல்லையா. அவை பாண்டட் இன் a great satisfaction what he had just heard. அவர் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்தது. Srila Bhakti Siddhanta explanation of the independence movement as a temporary incomplete cause had made a deep impression on me. அவர் சொன்னது இது தற்காலிகமான ஒரு ஏதாவது சுதந்திர இயக்கம், உண்மையிலே அது ஒரு ஜீவனுக்கு சுதந்திரத்தை கொடுக்க போறதும் கிடையாது, அது வந்து முழுமையற்ற செயல் என்பதையும் வந்து விளக்குனது அவருக்கு வந்து ஆழ்ந்து பதிந்தது அவருடைய மனசுல. He felt himself less nationalist and more a follower. அதுக்கப்புறம் அவர் வந்து தேசியவாதியா அவர் வந்து அவருடைய நிலை குறைந்து ஒரு ஆன்மீகவாதியாக அதே மாதிரி ஒரு சிஷ்யராக பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு அதாவது அவருக்கு ஒரு டிசைபிளா அவர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார் மனதளவுல. He thought that it would have been better if he were not married. I think இது நான் போன வாரம் படிச்சோம்னு நினைக்கிறேன். சோ அவர் நினைச்சார், ஐயோ நம்ம திருமணம் ஆகாம இருந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது இல்லையா. அதனால this great personality was asking him to preach. அதாவது இதை வந்து நீ வந்து போதிக்கணும். He could have joined immediately. அதாவது உடனே அவர் ஜாயின் ஆயிருப்பார். ஆனா அவர் வந்து திருமணமானவர். அதனால திருமணத்தை வந்து அதாவது குடும்பத்தை விட்டுட்டு அவருடைய பொறுப்புகளை விட்டு அவரால் போக முடியாது. Walking away from the ashrama, Naren turned to his friend. Abhay, what is your impression? What do you think of him? அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தை பற்றி கேட்கிறார் அவருடைய நண்பர். வண்டர்ஃபுல், ரொம்ப அதிசயமாக இருந்தது என்று சொல்றார் பிரபுபாதர். The message of Lord Chaitanya is in the hands of the very expert person. இல்லையா, அதற்கு தகுதியான ஒரு நபரிடத்துலதான் இருக்கு சைத்தன்ய மகாபிரபுடைய. அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அதை கண்டிப்பா இவர் வந்து செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை வந்து யாருக்கு இருந்தது? பிரபுபாதருக்கு இருந்தது. I accepted him as my spiritual master immediately. மனசளவுல, not officially but in my heart I was thinking that I have met a very nice saintly person. ஒரு நல்ல ஆன்மீகவாதியை சந்தித்த திருப்தி வந்து அவருக்கு இருந்தது. அதை வந்து மனசளவுல அவரு நினைக்கிறார். After his first meeting with Srila Bhakti Siddhanta Saraswati, Abhay began to associate more with Gaudiya Math. கௌடிய மட் பக்தர்களோட அவர் நிறையவே அசோசியேஷன் வச்சுக்க ஆரம்பிச்சார். இப்ப நாம கூட இஸ்கான் போனோம்னா ஃபர்ஸ்ட் டே போறோம், அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூஸா போய் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களோட எப்படி நாம வந்து ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்றோம் இல்லையா, அது போலதான் அவரும் செய்தார். So and he gave him books and told him the history of they gave him, அவங்க புஸ்தகங்கள்லாம் கொடுத்தாங்க. அவருடைய குருநாதருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹிஸ்டரி, வாழ்க்கை வரலாறெல்லாம் சொல்லி இருந்தாங்க. ஸ்ரீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி வாஸ் ஒன் ஆஃப் த 10. அவங்க அதாவது பக்தி வினோத டாகருக்கு 10 பசங்க, முதல்ல 9 ஐ திங்க் பெண் குழந்தைகள் தான் நினைக்கிறேன் நானு, எனக்கு கன்ஃபார்மா எனக்கு ஞாபகம் இல்லை. பட் இவர் 10ஆவதாக பிறந்தார். ஒரு மகன் வேண்டும், தனக்கு பின்னாடி இதை எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படிங்கறதுனாலதான் அப்போ அதான் வந்து இவர் பிறந்தாரு. இவர் தான் அவர்ன்றதே தெரியாம போனப்போ அந்த ரத யாத்திரைனப்போ அவங்க வீட்டு முன்னாடி 3 நாள் வந்து ஜெகநாத் புரியில ரதம் வந்து நின்று, அப்போ இவருடைய தாயார் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி உடைய தாயார் வந்து அவரை எடுத்துட்டு போயிட்டு வரும்போது ஜெகநாதருடைய மாலை அவர் மேல விழுந்து, அவர் வந்து அவர் கைகளால் வந்து ஜெகநாதருடைய பாதங்களை தொட்டப்போ அவருடைய இது வந்து மாலை விழுந்தப்ப ஆசீர்வாதம் வந்த பிறகுதான் ஓகே இதுதான் அந்த குழந்தை என்று பக்தி வினோத தாகூரர் வந்து அவருக்கு புரிய ஆரம்பிச்சு. ஸோ இப்படிதான் அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து அவங்களுடைய இருந்தது. ஸோ before the time of Bhakti Vinoda, the teachings of Lord Chaitanya have been obscured by teachers and sects falsely claiming to be the followers. ஸோ ஒரு குருன்னு இருந்தா அவங்க என்ன அவங்கனாக்க ஒருத்தருக்கு முக்கியத்துவம், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல எல்லா இடத்துலயுமே பொலிட்டிக்ஸ் உண்டு, பொலிட்டிக்ஸ் இல்லாத இடமே கிடையாது. ஆனா ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் என்று வந்த பிறகு அதுல பொலிட்டிக்ஸ் வந்தா அதுக்கப்புறம் அந்த
மடம் வந்து என்றைக்குமே முன்னுக்கே வராது. அதுதான் ப்ராப்ளம். சோ இந்த 64 கௌடிய சகோதரர்கள் இல்லையா, அதான் இருந்தாங்க இல்லையா, சகோதரர்கள், பிரதர்ஸ், காட் பிரதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ யாரெல்லாம் டிசைபிள்ஸ் ஆஃப் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த மட்டமெல்லாம் வச்சு நல்ல ஒரு இடத்துக்கு வரும்போது எல்லாருமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, என்என்டி பிரபுஜி ஒரு 2-3 டைம்ஸ் கோட் பண்ணதை நான் கேட்டிருக்கேன் நானு. ஸோ ஒருத்தர் வந்து இந்த ரூம் எனக்கு வேணும், அந்த ரூம் எனக்கு வேணும் அப்படின்னா, ஆஃப்டர் டேக்கிங் த டிசைபிள்ஷிப், ஸோ இதுதான் வேணும் அதுதான் வேணும்ன்ற அந்த இது இருக்கக்கூடாது. எது கிடைச்சாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் தான் இருக்கணும். ஆனா அந்த மனப்பான்மை துறவரம் அல்லது பிரம்மச்சரியத்தை பூண்டவர்களுக்கு இல்லாமல் போனப்போ பிரபுபாதர் வந்து சொன்னாராம், இவங்க கண்டிப்பா இந்த மடம் வந்து முன்னுக்கே வராது, அதனால நீ வந்து மேற்கத்திய நாடுல போயிட்டு பிரச்சாரம் செய் அப்படின்னு சொல்லிட்டாராம். திஸ் வில் நெவர் கம் அப் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய வரைக்கும் கூட அந்த மடங்கள் 64 மடங்கள் இருக்கிறதா சொல்றாங்க, கௌடிய மடங்கள் ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சு. ஆனா எதுவுமே வந்து முன்னுக்கு வந்ததாக தெரியவில்லை பிரபுபாதர் அளவுக்கு. எவ்வளவோ வந்து பிரபுபாதர் ஐ திங்க் இன்னும் பின்னாடி வர இதுல எல்லாம் நீங்க படிப்பீங்க, அவங்க எனக்கு இந்த பேர் புகழ் எதுவுமே வேணாம், எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து நம்ம குரு என்ன சொன்ன போனாரோ அதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படிலாம் நிறைய அவர் வந்து கேட்டிருக்காராம். ஆனா அவங்க யாருமே அதுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமே கிடையாது. சோ எனக்கு அந்த லீடர்ஷிப் எதுவுமே வேண்டாம், நான் ஐ வாண்ட் டு ஒன்லி சர், நம்ம குரு என்ன சொல்லிட்டு போனாரோ அதை செய்யணும்ன்றதுக்காக சொல்லியிருந்தாராம். பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம அதை வாசிப்போம். ஸோ நிறைய பேரு ஐ திங்க் சீனியர் டிவோட்டிஸ் 2-3 3-4 பேர் என்கிட்ட பேசினதை வச்சு நான் எனக்கு என்னன்னா, இந்த பிரபுபாதருடைய லீலாமிரதத்தை வாசித்தவங்க கண்ணுல வந்து கண்டிப்பா தண்ணி வரும்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளவு அதாவது அவ்வளவு அவர் கஷ்டப்பட்டு இந்த இயக்கத்தை வந்து கொண்டு வந்தார் அப்படிங்கறது வந்து ரொம்ப அற்புதமா விளக்கப்பட்டிருக்கு இந்த புக்ல அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம் பின்னாடி என்னெல்லாம் வருதுன்றது வந்து நாம பார்த்து படிக்கலாம். சோ சைத்தன்ய மகாபிரபுலயும் அதே மாதிரிதான் பிரிவுகள். ஆனாலும் யாருமே சைத்தன்ய மகாபிரபு என்ன தத்துவங்களை வந்து சொல்லிட்டு போனார் அப்படிங்கறத வந்து உள்ளதை உள்ளபடி அப்படியே எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பக்குவமே இல்லாம அவங்களுக்கே புரிந்த வண்ணம் இல்லையா, ஃபால்ஸ் ஃபேக்ட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா செக்ஸ்னாக்கா பிரிவுகள் இல்லையா. சோ ஃபால்ஸ்லி கிளைமிங் டு பி த ஃபாலோவர்ஸ், நாங்கெல்லாம் சைத்தன்ய மகாபிரபுடைய ஃபாலோவர்ஸ் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கே உரித்தான கருத்துக்கள் அவங்க அந்த மாதிரி எடுத்துட்டு போனாங்க. ஆனா ஒரு குரு என்ன சொல்லிட்டு போனாரோ அதை அப்படியே எடுத்துட்டு போனா மட்டும்தான் அது கடைசி வரைக்குமே நிற்கும். அதுல நாம என்னைக்கு பிரிச்சு பேசி நம்முடைய கருத்துக்களை வந்து நாம எடுத்துட்டு போனோம்னா அந்த ஸ்பீச் வந்து கடைசி வரைக்குமே போகாது. இதுதான் நாம புரிஞ்சுக்கணும். ஸோ வி ஹாவ் டு ஃபாலோ த ஆச்சாரியாஸ், வி ஷுட் நாட் அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க பிளேகரிசம் மாதிரி பண்ணவே கூடாது. ஃபால்ஸா நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. மேலும் however through his prolific writings ரொம்ப அற்புதமா எழுதுவார் அவர், and through his social position as a high government officer, பக்தி வினோத தாகர் ஏன்னா அவர் மேஜிஸ்ட்ரேட் இல்லையா, ரீஎஸ்டாப்ளிஷ் எல்லாமே இத்தனை மணிக்கு அவர் வந்து கோர்ட்டுக்கு போனோம்னா அத்தனை மணிக்கு கோர்ட்டுக்கு போவார், கோர்ட்ல இருந்து இத்தனை மணிக்கு வந்துருன்னா வந்துருவார். சோ அடுத்து வந்து இத்தனை மணி நேரம் வந்து அவர் வந்து பகவத்கீதை பாகவதத்துக்கு ஒதுக்கணும், வியாக்கியானம் எழுதணும், படிக்கணும், இதெல்லாம் வந்து he actually involved. இப்போ பிரபுபாதர் நம்ம பகவத்கீதை பாகவதம் எல்லாம் நம்ம வாசிக்கிறோம்னா ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் ஆச்சாரியர்ஸ் எல்லாம் எழுதி வச்சு போயிருந்த அந்த வியாக்கியானங்கள் எல்லாமே ரெஃபர் பண்ணி தான் பிரபுபாதர் சம்மரியா நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு. அதனால நம்ம வாசிக்கிறோம்னா இந்த குரு பரம்பரையில இருக்கக்கூடிய அனைத்து ஆச்சாரியர்களுடைய கருத்துக்கள் தான் நாம வந்து இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஸோ அதை வந்து அப்படியே அதுல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போனார் அவர்கள். He preached that the teachings of Lord Chaitanya were the highest form of theism, அதுதான் ஆன்மீகம், and were intended not for a particular sect, அது ஒரு பர்டிகுலர் பிரிவுக்கு கிடையாது, மதத்திற்கு கிடையாது, நாட்டுக்கும் கிடையாது, இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமே இது பொதுவானது என்று சொல்லப்படும். He professed that Lord Chaitanya's teachings would go worldwide and he yearned for it. அதாவது அப்பவே அவர் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்தார். சோ கண்டிப்பா சைத்தன்ய மகாபிரபுடைய போதனைகள் எல்லாம் இந்த புவியில வந்து எல்லா இடத்துலயுமே இது வந்து பரவும் அப்படிங்கிற ப்ரெடிக்ஷன் அவர் வந்து சொல்லிட்டு போனார். அதேதான் வந்து பிற்காலத்துல இப்ப பிரபுபாதரால் அது வந்து நடத்தப்பட்டது. The religion preached by Chaitanya Mahaprabhu is universal, not exclusive. பொதுவானது. யூனிவர்சல்னாக்க காமன், எல்லாருக்குமே. அதுல எந்த ஏற்ற தாழ்வுகளும் கிடையாது. இவங்களுக்கு இந்த பிரிவுக்கு இது, இந்த பிரிவுக்கு இது அப்படிங்கலாம் கிடையாது. அது ஒரு தனித்துவமான ஒரு இதுன்றதுலாம் கிடையாது. பொதுவான ஒரு நிலையில இருக்கக்கூடியது. The principle of Kirtan as a feature of Church of World invites all class of men without distinction of
caste, clan to the highest cultivation of spirit. This church, it appears, will extend all over the world and take place all sectarian churches which exclude outsiders or from the presence of mosque, church or temple. அதாவது சங்கீர்த்தனத்தை பத்தி மேன்மையா சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்து சர்ச்சு, மசூதி, அதுக்கப்புறம் கோயில், இந்த வேறுபாடுகள் எல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து பொதுவானது. இங்க இருக்கக்கூடியதுல வந்து வேறுபாடற்று இவங்க உயர்வானவர்கள், இவர்கள் தாழ்வானவர்கள் அப்படிலாம் கிடையாது. யார் ஒருத்தர் பக்தி கொண்டு இறைவனை வந்து வணங்குகிறார்களோ இல்லையா, அன்பு கொண்டு அவருக்கு வந்து அதாவது சேவை தொண்டு புரிகிறார்களோ அதுதான் ஹையஸ்ட் இந்த இடத்துல, irrespective of caste, ரிலிஜன் எதுவா இருந்தாலும். தட்ஸ் த கான்செப்ட் ஆக்சுவலி. லார்ட் சைத்தன்யா did not advent himself to liberate only a few men of India. அவர் அவதரிச்சது எதுக்கு? இங்க பரத கண்டத்துல இருக்க சில பேரை மட்டுமே வந்து விடுதலை அளிக்கிறதுக்கு கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல இந்த புவியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து கொடுக்கணும்னு தான் நினைச்சார். His main objective was to emancipate all living entities of all countries throughout the entire universe and preach eternal religion. நித்தியமான தர்மத்தை வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் எடுத்துரைக்கணும். Chaitanya says in Chaitanya Bhagavat, in every town, country and village, my name will be sung. அப்படின்னு அவர் வந்து சைத்தன்ய பாகவத்ல சொல்லிட்டு போயிருக்கிறதா சொல்லப்படும். ஐ திங்க் நீங்க சைத்தன்ய சரிதாமிரதம் வாசிக்கிறீங்க இல்லைங்களா? ஐ திங்க் மாதாஜி பாகவத் படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நானு. ராதிகா மாதாஜி பாகவத், சைத்தன்ய பாகவத்ன்றது வேற. சோ அதுல இருந்து கூட சரிதாமிரதம் வேற, பாகவதம் வேற. ஆமா, சைத்தன்ய பாகவத் அதுல இல்லாதது இதுல இருக்கும், இதுல இல்லாதது அதுல இருக்கும். ஆமா ஆமா. சோ அதனால அதுலயும் வந்து ஆதி மத்திய, அதுலயும் ஆதி, அந்தம் மற்றும் மத்திய லீலைகள் உண்டு. So although there is still no pure society of Vaishnavas to be had, that Chaitanya prophetic voice, அவர் ஆல்ரெடி சொல்லிட்டு போனார் தீர்க்கமா இல்லையா? சோ கண்டிப்பா நடக்கும்ன்றது கேம் ட்ரூ. ஒரு குரு சொல்றது கண்டிப்பா நடக்கும். ஒரு குரு ஒண்ணு சொல்லிட்டு போறாங்கனாக்கா கண்டிப்பா இந்த இது வந்து முன்னேறாது அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா அது நடக்காது. இந்த நிலை வந்து கண்டிப்பா எல்லா இடத்துலயுமே போகும்னு சொல்லிட்டு போனார் சைத்தன்ய மகாபிரபு. அதனால்தான் இஸ்கான் இல்லாத கண்ட்ரியே கிடையாது இல்லையா? Oh, for that day when the fortunate English, French, Russian, German, American people will take up banners, mridangas, kartals and raise kirtan through their street and town, when will that day come? இல்லையா, எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இது. A prominent magistrate Bhakti Vinodha Tagore, இதெல்லாம் அவர் நினைச்சார், was responsible government officer. He served as also superintendent of the temple of Lord Jagannath Puriல வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்திருக்கார். He was a father of 10 children. Yet in spite of these responsibilities, he served the cause of Krishna in prodigious way. After coming home from his office, ஏன்னா அவர் ஸ்ட்ரிக்டா இருப்பாரா, இந்த டைமிங் evening, taking his meals, going to bed, he could sleep from 8 night until midnight வரைக்கும். Then he will get up and write until morning. He wrote more than 100 books during his life. 100 புத்தகம் மேல எழுதியிருக்காராம் இங்கிலீஷ்ல கூட, many of them Englishல. One of his important contributions with the cooperation of Jagannath Das Babaji, Gaura Kishore Das Babaji, was to locate the exact birthplace of Lord Chaitanya in Mayapur, about 60 miles north of Calcutta. Jagannath Das Babaji வந்து அவருடைய குரு. யாருடைய குரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய குரு. சோ கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி வந்து இவருடைய சிஷ்யன் இல்லையா? சோ ரெண்டு. சோ இவங்க வந்து they have to locate the சைத்தன்யா மகாபிரபு நவதீப்ப வந்து எங்கன்றது வந்து லொகேட் பண்றது. நார்த் கல்கட்டால இருந்து வடக்கு பக்கம் போனாக்கா 60 மைல்ல, கரெக்ட் தான் அது. ஸோ அதாவது அந்த தூரத்துல தான் இருக்கிறது ஆக்சுவலி. வெல்கம் ஒர்க்கிங் டு ரிஃபார்ம் Gaudiya Vaishnavism in India, he prayed Lord Chaitanya, your teachings have been much depreciated. It is not in my power to restore. அதாவது நீங்க சொல்லிட்டு போனது எல்லாமே அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிருச்சு. டிப்ரிசியேஷன் மீன்ஸ் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய தத்துவங்கள் எல்லாம் வந்து கடைசி வரைக்குமே எடுத்துட்டு போக முடியல. என்னால் இதை வந்து கண்டிப்பா பாதுகாக்க முடியாது அப்படின்னு. அதனால எனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று அவர் வந்து ப்ரே பண்றாரு. அப்பதான் February 6, 1874 பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து ஜெயப்பூர் பிறந்தாராம். I consider him as the answer for his prayer. He was born with umbilical cord வந்து பாத்தீங்கன்னா, ஐ திங்க் இதெல்லாம் நம்ம முடிச்சோம்னு நினைக்கிறேன். நான் எனக்கு படிச்ச மாதிரியும் தோணுது. ஸோ பிமல பிரசாதா இல்லையா, பிமல பிரசாதா அப்படின்றத வந்து அவருடைய பெயர் வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 6 months இருக்கும் பொழுது
அந்த ஜெகநாத் ரதம் வந்து அவங்க வீட்டு முன்னாடியே நின்னு சோ அவருடைய கை வந்து இன்ஃபேண்ட் எக்ஸ்டெண்டட் கை, அதாவது ஒரு செயின்ட்லி பர்சனுடைய கை பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நீளமா இருக்கும். இதெல்லாம் அது வந்து அப்பவே சொன்னீங்க. சொல்லிட்டேன். ஆமா, எனக்கு ஞாபகம் இல்லை. சோ அதனால அவருடைய கை வந்து ஜெகநாதர் பாதங்கள் பட்டப்ப ஜெகநாதர் மேல இருந்த மாலை வந்து அவர் மேல விழுந்ததாம். அப்பதான் பக்தி வினோத தாகூருக்கு வந்து அது உணர ஆரம்பிச்சு, என்னுடைய மகன் வந்து பின்னாடி இதை எடுத்துட்டு போவான் அப்படிங்கிறது சரிஞ்சது. சிறு பிராயத்துல வந்து அதாவது பிரசாதம் நைவேத்தியம் வைக்காமலே மாம்பழத்தை சாப்பிட்டதுனால அவருடைய தந்தையார் வந்து சொன்னதுக்காக அதுக்கப்புறம் வாழ்க்கையில அவர் என்னைக்குமே மாம்பழம் ரிலேட்டடா இருக்கிறது எதையுமே அவர் சாப்பிடவே இல்லை. ரெனவுன்ஸ் தட் ஹவ் த ஸ்ட்ராங் ரெனவுன்சியேஷன் இருக்கணும், அந்த வைராக்கியம் என்பது இருக்கணும். By the time Bimala Prasada was 7 years old, he memorized Bhagavad Gita full மனப்பாடமே பண்ணிட்டார் and explained the verses. His father then began training him proofreading and printing in conjunction publications இல்லையா. சோ இதெல்லாம் அப்ப பண்ணதுனாலதான் பிரபுபாதரும் அதையே ஃபாலோ பண்ணார் ஆக்சுவலி இந்த காலகட்டத்திலையும் இல்லையா. சோ இன்றைக்கும் நம்ம வந்து பிரிண்டிங் பிரஸ்ல எல்லாமே நடந்துதான் இருக்கு இல்லையா. புக்ஸ் விநியோகம் இதெல்லாமே வந்து பண்ணிட்டுதான் இருக்காங்க. As a student, Bimala Prasada preferred to read books written by his father instead of school text. அதாவது புக்ல இருக்கிறத ஸ்கூல் டெக்ஸ்ட் படிக்கிறத விட தந்தையார் எழுதுனதா படிக்கணும்னு நினைக்கிறார் அவர் வந்து. அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தது வந்து வானாராய்ச்சி, அதுக்கப்புறம் கணிதம் மற்றும் சமஸ்கிருதம், இதுலதான் அவருக்கு ரொம்ப ஈடுபாடு இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. He was 25, well versed, and he has established as author and published on many magazines. நிறைய சூரிய சித்தாந்தா அப்படிங்கிற ஒரு அதாவது for which he received the சித்தாந்த சாரஸ்வதி ரெகக்னிஷன். அந்த வெளியீடுனால அவருக்கு வந்து பட்டம் சாரஸ்வதி சித்தாந்த சாரஸ்வதி என்ற பட்டமும் ரெகக்னைசேஷனும் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. When he was 26 years, his father guided him to take initiation from renowned Vaishnava Gaura Kishodas Babaji, who advised him to preach the absolute truth and keep aside all other works. அதாவது இனிஷியேஷன் எடுக்க சொல்றாரு ஆக்சுவலி. So receiving the blessings of Gaura Kishodas Babaji, Bimala Prasada, அவர் பேர் Bimala Prasada, resolved to dedicate his mind, இந்த 3 தான் ரொம்ப முக்கியம், பாடி மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ் இல்லையா, மனது உடல் மற்றும் வார்த்தைகள், இது எல்லாத்தையுமே வந்து கிருஷ்ணருக்காக வந்து சேவை புரியணும்னு அவர் வந்து தீர்மானிக்கிறார். மேலும் 1905 ஓவர் டு சாண்ட், அதாவது பில்லியன் டைம்ஸ், 100 கோடி சதகோடி முறை வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜபிக்கணும்ன்ற அந்த உறுதிமொழி எடுத்துட்டு அவர் அதையும் பண்றார். ஆனா உண்மையிலே இந்த மாதிரி இப்போ ஈவன் நம்ம பிரபுபாத் ஆல்சோ ஹஸ் டேக்கன் சம், ஐ திங்க் அவர் எவ்வளவு எடுத்துட்டாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் அவரும் அதே மாதிரி பண்ணிதான் வந்து நம்ம இந்த நாம ஜபங்கள் வந்து நமக்கு என்றைக்குமே பியூரிஃபிகேஷன் கண்டிப்பா கொடுக்கும். எஸ்பெஷலி விடியற் காலையில நம்ம சொல்லக்கூடிய நாம ஜபங்கள் வந்து எப்பவுமே தூய்மையான ஒரு நிலையில இருந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா. 3 o'clock 2 o'clock மேல எழுந்து சாண்டிங் பண்ணக்கூடிய அது வந்து லைஃப்ல அந்த பிஃபோர் 5 o'clock 6 o'clock குள்ள நம்ம வந்து முடிச்சிட்டோம்னா தட் வில் பி கிரேட் ஆக்ட். ஸோ அதை நம்ம செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ அவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை சமைத்து சாப்பிட்றது. வென் ட்ரை வாட்டர் லீக் அந்த பாத்தீங்கன்னாக்கா தண்ணி வரும் இல்லையா, ஒரு குடிசை வீடா இருந்தா கண்டிப்பா மழை நீர் உள்ள வரும். ஸோ அங்கேயும் அம்பரலா வச்சுட்டு அவர் வந்து சாண்டிங் பண்ணுவாராம். ஸோ அந்த மாதிரி while his aging father was lying ill, Siddhanta took up the challenge against Tudo Vaishnavas. ஸோ ஏன்னா ஸ்ட்ராங் பிலாசபி தெரியறவங்க வந்து கண்டிப்பா அவங்களால பதில் அடிக்க முடியும். அந்த வேலையை அவர் அதாவது செய்தாராம். ஸோ அதாவது தட் பர்த் இன் தேர் காஸ்ட், அவருடைய ஸ்ட்ராங் பிலீஃப் என்னன்னாக்கா பிறப்பால வந்து வி ஷுட் நாட் கம், அதாவது பை பர்த் நம்ம வந்து பிராமண சத்திரிய வைஷ்ய அந்த மாதிரி போகக்கூடாது. பை த ப்ரொஃபஷன் ஒன்லி, நம்ம பை த குவாலிட்டிஸ் தான் நம்ம வந்து நம்முடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் வச்சுதான் நம்ம வந்து ஒரு பிராமண வைஷ்ணவ சத்திரிய அப்படின்றது எல்லாமே வரணும்ன்றத அந்த அதனாலதான் சேம் திங் நம்ம பிரபுபாத்திரம் வந்து ஃபாலோ பண்ணார். ஈவன் இன் இஸ்கான் தே ஒன்ட் டிஸ்கிரிமினேட். இஃப் யூ ஆர் அ வெரி சீரியஸ் டிவோட்டி யூ கேன் டேக் பிராமணிக்கல் இனிஷியேஷன், செகண்ட் லெவல் இனிஷியேஷனும் அவங்க கொடுக்குறாங்க. ஹவு ஃபார் யூ ஆர் சீரியஸ் அபவுட் திஸ்ன்றதுதான் ரொம்ப முக்கியமே. ஸோ த கேஸ்ட் கான்சியஸ்னஸ் பிராமணா கம்யூனிட்டி ஹஸ் பிகம் அந்த காலகட்டத்துல வந்து சூத்ரர்களை வந்து கோயிலுக்குள்ளேயும் விட மாட்டாங்க. ஆனா தட் இஸ் அனதர் ரீசன். கிளீனா இருந்தா தான் உள்ள விடணும்ன்றதுக்காக அது ஒரு ரீசனா இருந்தது. ஆனா அதையே வந்து வச்சுட்டு அந்த என்டையர் சமுதாயத்தையே வந்து உள்ள விடாம இருந்த காலகட்டங்கள் கூட உண்டு. சொல்ல போனா இப்ப எங்க பாட்டி காலம் இந்த காலத்துல எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா ஸோ வயல்ல வேலை செய்யறவங்க எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி
தூரமா தான் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நானே பார்த்திருக்கேன். எனக்கு ஆனா அதனுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாது. ஆனா அந்த மாதிரி ஒரு அவங்கள வந்து நம்ம சமமாக பாவிக்கும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்ட் வந்து அவங்களுக்கும் புரியாத ஒரு நிலையில தான் அவங்களும் இருந்தாங்க. ஸோ தட் டைம் தட் கேப் இஸ் சோ மச் ஆக்சுவலி. ஸோ இன் ஒன் ஆஃப் த ரைட்டிங்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா சூத்ரர்களுக்கு வந்து அந்த காலகட்டத்துல வந்து சம்பளம் எல்லாம் கிடையவே கிடையாது. பிரபுபாதா அவருடைய ரைட்டிங்ஸ்லயே வந்து இருக்கு. ஸோ அதாவது தே ஷுட் பி வெல் மெயின்டைன்டு. அவங்களுக்கு தேவையான உணவு, அதுக்கப்புறம் இருக்க இடம், படுக்கிறதுக்கு அது இது இடம், இதெல்லாமே நம்ம வந்து செய்யணும். ஸோ அதுதான் நோ சேலரி தட் டைம். ஈவன் முந்தைய காலகட்டங்கள்ல அப்படிதான் இருந்தது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் அந்த மாதிரிதான் இருந்தது. அவங்களுக்கு ஒரு சிறு குடிசை அததான் கொடுத்திருப்பாங்க. அப்புறம் கொத்தடிமைன்னு சொல்லிட்டு வழி வழியா அது அந்த வந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒழித்துட்டாங்க அந்த மாதாஜி. இல்ல கொத்தடிமையா ஏன்னா இருக்காங்க. அதான் தவறு. சோ நாம அவங்கள வந்து மனிதர்களாக நாம பாவிக்கல. அதனாலதான் அவங்க வந்து ரிவோல்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களும் வந்து நம்ம அதிகமா மதிப்பு கொடுத்தாலும் அவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அதிகமா கண்ட்ரோல் பண்ணா அவங்களுக்கு அது சங்கடமா முடியும். ரெண்டு விதமான நிலைகள் இரு தரப்பிலுமே வந்து தவறுகள் என்பது இருந்தது. சோ ஆனா அரசர்கள் காலத்துல வந்து அது டிஃபரெண்டா இருந்தது இல்லையா? சோ அப்ப வந்து அது பேலன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்குதான் ஒரு பிராமணனுடைய அறிவுரை மற்றும் அரசன் வந்து சத்திரியனாக இருந்து செயல்படும் பொழுது அந்த நாடு வந்து சுபிட்சமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். ஆனா இப்ப அந்த காலகட்டம் எல்லாம் கடந்து போயாச்சு. அதனால்தான் these Smarta Brahmanas out to prove the inferiority of Vaishnavas arranged a discussion on behalf of a indisposed father. Young Siddhanta Saraswati wrote an essay, The Conclusive Difference Between Brahmana and Vaishnava. இது கூட நம்ம வாசிச்சோம் இல்லையா? அதாவது வைஷ்ணவி will be obviously a Brahmin, but a Brahmin is not a Vaishnava. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். Okay, submitted before. Despite his poor health, Bhaktivinoda Tagore was elated to hear the arguments that would sound defeat the challenge of Smartas. அதாவது அந்த டிபேட்டுக்கு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து போவாரு. ஆனா அவர் என்ன பண்ண போறாருன்ற அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டடியை வந்து தன்னுடைய தந்தையார் முன்னாடி அவர் வந்து எடுத்து வாசிச்சப்போ அதை கண்டு அவருக்கு வந்து எஸ் நம்ம பையன் கண்டிப்பா வெற்றி பெறுவான்ற அந்த நம்பிக்கை அவருக்கு இருந்தது. Siddhanta Saraswati then traveled to Midanapur, where the Pandit from all over India gathered a 3-day discussion. 3 நாள் டிஸ்கஷன் வச்சாங்களாம். Smarta Brahmanas who spoke first claimed that anyone born in Sudra family, even though initiated by a spiritual master, could never become purified and perform Brahminical duties of worshipping deity or initiating principle. இப்படி ஒரு வாக்குவாதம். சோ அவங்க பிறப்பால சூத்ரரா இருந்தா அவங்க வந்து பிராமணிக்கல் இனிஷியேஷன் பண்ணியிருந்தா கூட அவங்க ஸ்டில் தே ஆர் நாட் எலிஜிபிள் என்ற வாதம் அவங்க வந்து. சித்தாந்த சரஸ்வதி டெலிவர்டு ஸ்பீச். He began quoting வேதிக் சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்து வந்து அவர் கோட் பண்ணி, பகவத்கீதையிலே நிறைய ரெஃபரன்சஸ் உண்டு இல்லையா? பகவானே சொல்லியிருக்காரு. So and at this the Smarta scholars became very much pleased. So but when he began discussing the actual qualification of beginning, பிராமணர்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே அவர் வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நல்லா குளோரிஃபை பண்ணப்போ அவங்க பிராமின்ஸ்க்கு ரொம்ப குட் அப்படின்னு இருந்தாங்க இல்லையா? பிராமணிக்கல் குவாலிட்டிஸ வந்து இவ்வளவு மென்மையா சொல்றாரு, இஸ் ஸ்காலர்லி பர்சன் அவங்க ஏற்றுக்கினாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த பிராமின், அதாவது பிகமிங் அ பிராமினா அந்த குவாலிட்டிஸ் வரும் பொழுது வைஷ்ணவருக்கும் பிராமணருக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எல்லாம் பத்தி தெரியும் பொழுது அதை அவங்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. And who according to the Vedic literature is qualified to become a spiritual master and initiate disciples, then the joy of Vaishnava had to disappear. அவங்களுடைய சந்தோஷம் எல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிடுது. Siddhanta Saraswati conclusively proved from the scriptures that if one is born as a Shudra but exhibits the quality of a Brahmana, then he is a Brahmana. Even though one may be by birth a Brahmana, but he is not having the quality of a Brahmana, then he is a Dvijabandhu. He is not considered as a Brahmana. இது வந்து சொல்றோம். After his speech, Siddhanta Saraswati was congratulated by the president of conference and thousands thronged around him. It was the victory of Vaishnavism. அதுதான் மாதாஜி நீங்க சொல்லிருந்தீங்க இல்லையா, விக்டரின்ட்டு, அதுதான். When passing away his father 1914 முடிச்சோம் மாதாஜி. ஓகே, அதாவது 1 hour மீண்டும் ரிப்பீட்டிஷன் ஆயிடுச்சு. ஓகே ஃபைன்.
இன்னொரு வாட்டி ரிவிஷன் புதுசா ஆயிடுச்சு. தான் நல்லா கேட்டதே புதுசாதான் இருந்தது. மாதாஜி. நீங்க சொல்ல சொல்லவே இப்பவும் இது புதுசாதான் already இருக்கு. எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு படிச்சோம் மாதாஜி. ஓகே, அப்புறம் இந்த மாம்பழம் எல்லாம் வேண்டாம்னு சொன்னதெல்லாம் போன வாரம் தான் படிச்சோம். அதான் கரெக்ட். படிச்சோம். அதெல்லாம் மாம்பழமே முதல் அவர் வாரம். சாப்பிட மாட்டாரு அப்படின்லாம் சொன்னீங்க. சோ when passing away, பக்தி வினோத தாகுரார் வந்து 1914 வந்து இந்த அதாவது he disappeared அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றார். and the spiritual master in 19 அவருடைய இவருடைய யாருடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவருடைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாரு கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி. அவர் வந்து 1915 போனார், ஒரு வருஷத்துலயே. சித்தாந்த சாரஸ்வதி continued the mission of Lord Chaitanya. He assumed editorship of சஜ்ஜன தோசனி அப்படின்னா ஒரு இப்ப எப்படி நம்ம தினமணி தினக்கதிர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு எடிட்டோரியல். ஆனா இது ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன். அண்ட் பகவத் பிரஸ் இன் கிருஷ்ணா நகர். Then in 1918 Mayapur, he sat down before the picture of Gaura Kishore Das Babaji and initiated himself as a sannyasa order. Same thing தான் நம்ம பிரபுபாதர் கூட அதுதான் செஞ்சார். ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் தான் அவர் எடுத்தார். சன்னியாசா இனிஷியேஷன் வந்து அவரே தான் இதே மாதிரி வந்து தன்னுடைய குருநாதருடைய போட்டோ முன்னாடி தான் அவர் பண்ணிட்டார். ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் வந்து எடுத்து, ரெண்டாவது இனிஷியேஷன் அந்த மாதிரி ஆச்சு. அட் திஸ் டைம் he assumed the sannyasa title Bhakti Siddhanta Saraswati Goswami Maharaja. Bhakti Siddhanta Saraswati was dedicated to using the printing press at the best medium for large scale distribution. அதாவது நல்லா, அதாவது லார்ஜ் ஸ்கேல் டிஸ்ட்ரிபியூஷன், நல்ல பிரிண்ட், நிறைய பிரிண்ட்ஸ் போட்டு நிறைய இடத்துல வந்து அது வந்து பப்ளிஷ் ஆச்சு ஆக்சுவலி. ஸோ அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் பண்ணாங்க. இப்ப நம்ம கூட தினமணி தினக்கதிர் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே வருது இல்லையா, அது மாதிரி அவர் பண்ணது நிறைய இடங்கள்ல அவரும் வந்து அதை சேல்ஸ் ஆச்சு. So he thought of the printing press as Brihat Mridanga or big Mridanga. Although the Mridanga drum had traditionally been used to accompany Kirtan, even during the time of Lord Chaitanya, although Bhakti Siddhanta Saraswati himself led Kirtana parties and set groups of devotees chanting in the streets and playing on the Mridangas, such Kirtana could be heard only for a block or a two. But in the Brihat Mridanga, the big Mridanga drum of the printing press, the message of Lord Chaitanya could spill all over the world. அப்படின்னா இப்ப மிருதங்கம் வாசிச்சோம்னா நம்ம தெரு பக்கத்து தெருவுல மட்டும்தான் கேட்கும் பஜன்ஸ் இல்லையா. இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், 1/2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அது கேட்காது. ஆனா இந்த இதே அந்த அவருடைய பப்ளிகேஷன்ஸே வந்து அவர் ஒரு மிருதங்கமா நினைக்கிறார். ஏன்னா எல்லா இடத்துலயுமே அந்த செய்தி வந்து பரவுகிறது இல்லையா. அவர் என்ன சொல்லணுமோ, சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லிட்டு போனாரோ அதெல்லாம் அவர் எடுத்துரைக்கிறது வந்து அந்த பேப்பர்ல வந்து, நியூஸ் பேப்பர்ல வந்து அவர் கொடுக்குறார். இட்ஸ் லைக் எ நியூஸ் பேப்பர், ஒரு ஆர்டிக்கல் அப்படின்னு நினைச்சுப்போம். மோஸ்ட் ஆஃப் த லிட்ரேச்சர், ஸ்பிரிச்சுவல் ஆர்டிகல்ஸ் எல்லாமே நிறைய இதுல உண்டு இல்லையா. ஆன்மீக பப்ளிகேஷன்ஸ் எல்லாமே உண்டு. ஈவன் ஐ திங்க் யாரு அது போறது, அது தினமலரா, தினமலருக்கு தானே வர்றது ஆக்சுவலி பப்ளிகேஷன். ஸ்பிரிச்சுவல் வருது அவங்களுக்கு கூட ஏதோ. Most of the literature Abhay began reading had printed in the Bhagavad press, which Bhakti Siddhanta Saraswati. See the பக்தி மலர் வருது வருது இல்லைங்களா, பக்தி அந்த மாதிரி தான் சேம் திங். சரி, ஓகே. ஸோ அத பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூருடைய பப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம பிரபுபாதர் அவர் வந்து எப்பவுமே வாசிப்பாராம். The Bhagavad press has printed Chaitanya Charitamrita with commentary by Bhakti Siddhanta Saraswati, the Bhagavad Gita with a commentary by Vishwanatha Chakravarti Tagore, and one after other the works of Bhakti Vinoda Tagore. The literature was a spiritual heritage coming from Lord Chaitanya Mahaprabhu. இல்லையா, பாரம்பரியமா வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய அந்த லைனேஜ் அதுல இருந்து வருது இல்லையா, 100s or 500s years before. Abhay has been a devotee of Lord Chaitanya since childhood, and he was familiar with the life of Lord Chaitanya in the well-known scriptures. Chaitanya Charitamritam, Chaitanya Bhagavatam எல்லாம் சிறு வயசுலயே அவர் தெரிஞ்சிருக்கு அவருக்கு. He had learned of Lord Chaitanya not only as most ecstatic form of pure devotee who has spread the chanting of holy names to all the parts of India, but also as a direct appearance Krishna himself in the form of Radha and Krishna combined. இதுவும் அவருக்கு அப்ப தெரிஞ்சிருக்கு. அதாவது சங்கீர்த்தனத்தை வந்து நார்த்ல இருந்து இல்லையா, வடக்குல இருந்து தெற்கு வரைக்குமே வந்து போனார் இல்லையா சைத்தன்ய மகாபிரபு. அது மட்டும் அவருக்கு தெரியாம இருக்கல, அதுவும் தெரிஞ்சு அதோட அவர் ராதா கிருஷ்ணனுடைய ரூபம் என்றும் தெரியும், ரூபம் மற்றும் பாவம் என்பதும் அவருக்கு நன்னா தெரியும். பட் நவ் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் Abhay was in touch with the great wealth of literature. அதாவது
லிட்ரேச்சர் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், இலக்கியம் இல்லையா. சோ அந்த இதுல வந்து கிரேட் வெல்த், அதுவே வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி அவருக்கு. ஸோ கம்பைல்டு பை யாரால இது வந்து செய்ய, பை த லார்ட்ஸ் இமீடியட் அசோசியேட்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் இல்லையா. அந்த குரு பரம்பரால இருந்து வந்தவங்க எல்லாமே எழுதியிருக்காங்க இல்லையா. டிசைபிளிக் சக்சஷன், கிரேட் அத்தாரிட்டிஸ், அது எல்லாமே அவரால் வந்து படிக்க முடிஞ்சது. அது அவருக்கு வந்து ஒரு பேர் ஆனந்தத்தை கொடுத்தது. லார்ட் சைத்தன்யாஸ் இமீடியட் ஃபாலோவர்ஸ் யாரு? ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, சத் கோஸ்வாமிஸ் எல்லாமே. அவங்க எல்லாமே வியாக்கியானங்கள் எல்லாமே சனாதன கோஸ்வாமி எழுதியிருக்கார், ரூப கோஸ்வாமி எழுதியிருக்கார் இல்லையா. சிவன் ஜீவ கோஸ்வாமி இஸ் பீங் வெரி ஸ்காலர்லி பர்சன். அனுபமா கோஸ்வாமியோடைய மகர் இல்லையா. அனுபமா கோஸ்வாமி யாரு? ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமியுடைய சகோதரர் இல்லையா. சகோதரருடைய மகன் தான் வந்து ஜீவ கோஸ்வாமி. சோ எல்லாமே இவங்க வியாக்கியானங்கள் எல்லாமே வந்து அதனால வந்து பிரபுபாதர் ரொம்பவுமே ஈர்க்கப்பட்டார். தேர் வேர் மெனி புக்ஸ் நாட் yet published, but Bhakti Siddhanta Saraswati was intent on publishing many presses just to release the sound of the Brahat Mridanga for the benefit of all people. சோ அத வந்து வெளியே அப்பதான் எல்லா மக்களுக்குமே இது நன்மை அடையணும்ன்றது அவருடைய குறிக்கோள். சோ மேலும் டீச்சிங்ஸ் ஆஃப், அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி ஆர் டீச்சிங் த கன்க்ளூஷன் ஆஃப் லார்ட் சைத்தன்யாஸ் டீச்சிங்ஸ். அவர் ஒரு சம்மரி கொடுக்கிறார். லார்ட் கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அண்ட் தட் சாண்டிங் இஸ் ஹோலி நேம் ஷுட் பி ஸ்ட்ரெஸ்ட் அபவ் ஆல் ஓவர் த ரிலிஜியஸ் பிராக்டிசஸ். எல்லா சமுதாய இதுலயுமே வந்து, சமுதாயன்றதை விட மத இதுலயுமே வந்து பகவானோட திருநாமங்கள் சொல்றதுதான் வந்து முதன்மை ஸ்தானமாக எடுத்துரைக்கப்படணும். அண்ட் கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி என்பதை வந்து அவர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போயிருக்காரு. So, but in the age of Kali, only the chanting of Krishna, Hare Krishna would be effective. On the authority of the scriptures such as Brahan Naradiya Purana, Upanishad, Bhakti Vinoda Thakur has specifically cited the Maha Mantra. Bhakti Vinoda Thakur இதை பத்தி சொல்லியிருக்கதா இந்த சொன்ன மகா மந்திரத்தை பத்தி. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Lord Krishna himself has confirmed in Bhagavad Gita that only method attaining was devotional service. Abandon all varieties of religion and just surrender unto me. இதான் நம்ம படிச்சோம், சர்வதர்மான் பரித்யஜ்ஞம் இல்லையா. So Abhay knew these verses. He knew the chanting and he knew the conclusions of Gita. கீதையினுடைய சம்மரி அவருக்கு தெரியும். As eagerly read the writings of great acharyas, he had a fresh realization of the scope of Lord Chaitanya's mission. So அவருக்கு இன்னும் வந்து மேலும் வந்து தெரிய வருது சைத்தன்யருடைய கோட்பாடுகள், அவர் எப்படி இந்த பிரபஞ்சத்துல வந்து அவருடைய கோட்பாடுகள் எல்லாம் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சது எல்லாமே அவருக்கு வந்து இன்னும் புதுமையா வந்து அவருக்கு இன்னும் டெப்தா புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. மேலும் வந்து now he was discovering the deep depth of his own Vaishnava heritage and his efficiency for bringing about the highest welfare for people in the age destined to be the full of troubles. இல்லையா, கலியுகமே வந்து full of troubles தான். சோ அவர் இன்னும் வந்து இதை எப்படி நம்ம வந்து இந்த இயக்கத்தை எடுத்துட்டு போகிறது அப்படிங்கறத வந்து அவர் வந்து ஆராய்கின்றார். சோ அவருடைய ஓன் வைஷ்ணவா ஹெரிட்டேஜ் பாரம்பரியத்துல இருந்து அவர் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார். Bhakti Siddhanta was often traveling and Abhay was busy with his family and business, so to arrange another meeting was not possible. அதுக்கப்புறம் பக்தி சித்தாந்தரும் வந்து அவருடைய பிரயாணங்கள் எல்லாம் இருந்தது. இவரும் வந்து தங்களுடைய ஃபேமிலி அதுல வந்து அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கை நடத்திட்டு இருந்தார், பிசினஸ் அதுல. Yet from their first encounter, Abhay was considered Bhakti Siddhanta Saraswati's spiritual master, and Abhay began thinking him always, I have met such a nice saintly person. Whenever possible, Abhay would seek out Srila Siddhanta's disciples and members of Gaudiya Math. எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் அவருடைய டிசைபிள்ஸை வந்து பாப்பாராம், சோ சீடர்களை. As for Gandhi movement, Gandhi has suffered a bitter setback with his non-violent followers had blundered and committed violence during the protest. இல்லையா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை எல்லாம் நடந்தது இல்லையா. சோ அது வந்து ஒரு அவருடைய நான் வயலன்ட் அஹிம்சா இயக்கம் வந்து அவ்வளவு வந்து வெற்றி கொள்ளவில்லை. The British had taken the opportunity to arrest Gandhi and sentence him to 6 years jail. Although his followers still revered him, the nationalist movement had lost much of impetus. இல்லையா, but regardless of that, Abhay had no longer interested. அவருக்கு அந்த நேஷனலிசம் மேல அவருக்கு ஈடுபாடு போயிடுச்சு, இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடுச்சு. Bhakti Siddhanta Saraswati has defeated his idea that nationalist cause was India's first priority. He invoked Abhay's original Krishna consciousness. இல்லையா, ஒரு வார்த்தை ஒருத்தர் ஏதோ ஒண்ணு சொல்லும் பொழுது அதன் மீது நமக்கு வந்து அந்த உத்வேகம் என்பது வரும் இல்லையா. சோ அந்த ஒன்றிலிருந்து ஒன்று வர்றதுதான் வந்து இம்பிட்டிஸ் என்ற இதுக்கு பெயர் ஆக்சுவலி, அதாவது இன்வோக்கிங் த திங்ஸ் ஆக்சுவலி.
Abhay now felt confident that Bhakti Siddhanta's mission was the real priority. அதுதான் முக்கியத்துவம், முதன்மை முக்கியன்ற நினைக்கிறார். Srila Bhakti Siddhanta had invited him to preach, and from that moment, Abhay had wanted to join the Gaudiya Math as one of the Srila Siddhanta, Bhakti Siddhanta Saraswati disciples மாறணும்னு நினைக்கிறார். But now, instead of his political inclination, it was his family obligation that stood in that way. So, அதாவது அரசியலை விட அவருக்கு வந்து தன்னுடைய குடும்ப இதுதான் வந்து முதன்மை கடமையா நினைக்கிறார், அதாவது பொறுப்பா நினைக்கிறார். அந்த இடத்துல ஆப்ளிகேஷன்ஸ்னா செய்தே ஆகணும், செய்தாக வேண்டிய கடமைகள். He was no longer thinking, first let us become an independent nation and then preach out. அதெல்லாம் நினைக்கல இப்போ. So now he was thinking, I cannot take part like others. I have my family responsibilities அப்படின்னு நினைக்கிறார் அவர் வந்து. The family was growing. In 1921, Abhay and his wife had a first child, a son. And there would be more children and more income would have been needed. Earning money meant sacrificing time and energy, and it meant at least externally being distracted from the mission. So அதாவது பௌதிகத்துல விழுந்தா ஆன்மீகத்தின் தரப்புல நமக்கு வந்து கண்டிப்பா முன்னேறி போறதுக்கான அந்த வாய்ப்பு மிக மிக குறைவு இல்லையா? ஸோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து இந்த இடத்துல நம்ம பிரபுபாதரும் பாக்குறாரு. நிறைய குழந்தைங்க ஆச்சு, இனிமே வந்து குடும்பம் வந்து விரிவடைஞ்சாச்சு, குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கணும், எல்லாமே பொறுப்புகள் இருக்கு இல்லையா, அதுக்கு சம்பாத்தியம், அதுலயே வந்து அவர் மூழ்கி இருந்ததுனால வந்து அதிகமாக வந்து இந்த கௌடிய மத்தோட அவருக்கு அசோசியேஷன் இருக்காம போயிடுது. மேலும் வந்து இந்தியன் கல்ச்சர் had the highest regard for the family institution இல்லையா, and divorce was unheard. அப்பெல்லாம் விவாகரத்து வந்து ரொம்ப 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 குறைவு. Even if a man was in a great financial difficulty, he would remain with his wife and children தான். Although Abhay expressed regret at not being a sannyasi disciple in Gaudiya Math, he never seriously considered leaving his young wife so early in their age. Gaur Mohan was pleased to hear his son's attraction to Vaishnava Guru, but he never expected Abhay to abandon responsibility and enter the renounced order. அதாவது அவருடைய வைஷ்ணவ இது கோட்பாடுகள் அதன் தரையில் ஈர்க்கப்படுவதெல்லாம் பார்த்து அவருடைய தந்தையாருக்கு சந்தோஷம் தான். ஆனா குடும்பத்தை விட்டுட்டு இப்பவே சன்னியாசத்தை ஏற்றுக்கிறது அவருக்கு அதுல உடன்பாடு இருக்கல. The Vaishnava would remain with wife and family and practice spiritual life at home and even become active in preaching. Abhay would have find ways to serve the mission of as a family man-ஆவே அவர் வந்து பண்ணணும்னு நினைச்சார். அதுதான் பிரபுபாதர் கூட ஸோ எல்லாருக்குமே எதிர்பார்க்கறதும் அதுதான் அவர் செஞ்சார். So you should both can preach, husband and wife இல்லையா. Abhay thought that if he were to become very successful business, then he could spend money not only to support his family but to support Srila Bhakti Siddhanta's mission of spreading the Krishna consciousness. அப்படின்னா அதுக்கும் தானம் பண்ணணும்னு நினைக்கிறார். An astrologer had even predicted that Abhay would become one of the wealthiest men in India. But with his present income, he could do little more than provide for his family needs. He thought he might do better by trying to develop business on his own. அதனால சோ அவருடைய ஜாதகம் படியும் அவர் நல்ல ஒரு பணக்காரரா இருப்பார் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதனால அவர் வந்து தானாய் வந்து தொழில் செய்யணும், கொஞ்சம் தன்னுடைய குடும்பத்துக்கும் வந்து சம்பாத்தியம் பண்ணணும், கௌடிய மட்டத்துக்கும் கொடுக்கணும்னு நினைச்சார். He expressed his feelings to Dr. Bose, who listened like a sympathetic father and suggested Abhay become his agent for all North India. So agent ஆறுது அப்படின்னா distributorship. Abhay could purchase medicines, liniment, rectified spirits, toothpaste and other items wholesale from Dr. Bose factory and travel widely throughout North India, building up his own business. Also, Abhay had enough experience with Bose laboratory that he could try to make and market some of his own medicines and products. Dr. Bose and Abhay decided that certainly located in city of Allahabad would be a good place for Abhay to make his headquarters. So அந்த இடத்துல வந்து அவருடைய ஆபீஸ் headquarters வைக்கணும்ன்றதையும் டிசைட் பண்றாங்க. So in 1923, Abhay and his wife and children moved to Allahabad போறாங்க. A 12-hour train ride northwest from Calcutta. The British had once made Allahabad the capital of United Province, and they built many good buildings there, including building for High Court and University. அங்க நல்ல அலகாபாத்ல இருந்ததா நல்ல கட்டிடங்கள்லாம் செய்ததாக சொல்லப்பட்டிருக்கு. Europeans and affluent Indian families like Nehru's lived in the modern paved well-lit section of town. There are another older section with the ancient narrow street closely lined with the buildings and shops. Many Bengalis resided there, and it was there Abhay decided to settle his family. So அந்த பெரிய பெரிய அதாவது கட்டிடங்களுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கிராஸ்லி நேரோவா இருக்கக்கூடிய சிறு அதாவது வீடுகள் கூட இருந்தது. அங்க போயிட்டு தன்னுடைய குடும்பத்தை வந்து அங்க வந்து அவர் அமர்த்தணும்னு நினைச்சார். He had chosen Allahabad, traditionally known as Prayag, as a good location for business, but it was also one of the India's most
பிளேசஸ் ஆஃப் பில்கிரிமேஜ் இல்லையா. அதாவது பிரயாக் அப்படின்றது இது வாரணாசி இல்லையா, இஃப் ஐ எம் ரைட் இல்லையா. வாரணாசி தானே இது? அலகாபாத் தான். ஓகே. இப்ப வாரணாசி வந்து இப்ப காசி மாதாஜி இது. காசி இல்ல, அதான் காசி, கரெக்ட். வாரணாசி காசி மாதாஜி. Yes. So situated at the confluence of the three holiest rivers, இல்லையா, Ganga, Yamuna, Saraswati. Allahabad was the site of two of the most widely attended spiritual events, the annual Mahamela, Kumbh Mela and Mahamela, இல்லையா, which took place every 12 years. Kumbh Mela வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை. And in search of spiritual purification, millions of pilgrimages from all over India would converge here every year at time of full moon month of Magha, அதாவது ஜனவரி மாசம், மாக மாசத்துல. And bathe at the junction of the three, அந்த 3 நதிகள் கூடக்கூடிய சங்கமத்துல வந்து எல்லாருமே அதாவது புண்ணிய ஸ்நானத்தை வந்து பண்ணிக்குவாங்கன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அபய் ஹோம் அட் 60, அவருடைய வீடு முண்டி consist of few rented homes. For his business, he rented a small shop in the commercial center city of Johnson Jung Road, where he opened his dispensary, Prayag Pharmacy, and began selling medicines, tinctures, syrups and other. Basically ஒரு மெடிக்கல் பிசினஸ் பண்ணியிருக்கார், அதாவது மருந்து, pharmacy. He met an Allahabad physician, Dr. Ghosh, who was interested in business partnership. So Abhay asked him to become his attending physician and move his office to Prayag Pharmacy. Dr. Ghosh consented a close of his own shop, Tropical Pharmacy. So அவர் வந்து இவரோட கலந்து செயல்படுறார். இவர் பிராக்டிஸ் பண்ணாக்க அங்க வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு வந்து மருந்து எழுதி கொடுத்தா இவர் வந்து செயல் பண்ணிக்குவார். அப்படி வந்து இந்த பிசினஸ் வந்து இவன் நடந்துன்றது. இன் பிரயாக் பார்மசி, டாக்டர் கோஷ் would diagnose patients and give medical prescriptions, இல்லையா. Abhay will fill. Dr. Ghosh would receive 25% commission from the sale. Abhay and Dr. Ghosh became friends. They would visit each other's home and they treated each other like their own family members. Often they discussed their aspiration of increasing the profits. So Dr. Abhay was a business-minded person. We are all God-fearing. Of course, in every home we have small temple and we must have deities. But he used to always talk about business and how to meet their family expenses. அதுதான் வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா நார்மலா நம்மலாம் எப்படி இருந்தோமோ அந்த மாதிரிதான் அவர் கூட பிரபுபாதரும் இருந்திருக்காரு. ஆனா அவருக்கு பேசிக்கலி இறைவன் மீது பக்தி எல்லாம் உண்டு. அவரோட தந்தையார் இடத்துல இருந்து எல்லாமே கத்துன்றது. ஆனா இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல ஃபேமிலியை வந்து பாத்துக்கணும், அதுதான் அவருடைய கடமையா அவர் நினைச்சார். Although at home Abhay wore kurta and dhoti, sometimes for business he would dress t-shirts and pants. He was a good-looking, full mustache and energetic young man in his late 20s. He and Radharani, they now had 2 children. A daughter was born after he had been in the Allahabad in 1 year. Gaur Mohan, who was now 75, had come to live with him, and they had Abhay's widowed sister Rajeshwari and her son Tulsi. So Gaur Mohan mostly stayed at home and chanted on his beads and worshipped Shaligrama Shila, deity of Krishna. He was satisfied that Abhay was doing right, and Abhay was satisfied to have his father living comfortably with him and freely worshipping Krishna. So அதாவது the space given to each other is very very important, இல்லையா. ஒருத்தருக்குமே இப்ப நான் ஒரு வேலை செய்யறேன்னா எனக்கு வீட்டுல வந்து நான் செய்யறதுக்கான அனுமதி என்பது இருக்கணும், இல்லையா. அதே மாதிரி இன்னொருத்தர் பண்றாங்கன்னா நாம அதுல போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ பிரபுபாதர் வந்து அவர் பிசினஸ்ல இருந்ததை வந்து தந்தையார் பார்த்து ஆனந்தம் கொள்கிறார், அதை அப்படியே செய்யட்டும்னு அவரும் வந்து அதை எதுவுமே சொல்றது இல்லை. அதே மாதிரி தந்தையாரும் வந்து என்ன பண்றார், அவர் வந்து பக்தியில ஈடுபடுறார், சாலிகிராம சீல வழிபாடுல ஈடுபடுறார். ஸோ நிறைய இடங்கள்ல சாலிகிராம சீலை பத்தி ரொம்ப அற்புதமா விளக்குறாங்க. ஐ திங்க் இட் இஸ் த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் டிவோஷன் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பகவான் அதுக்குள்ளேயே இருக்கிறதுனால, படுத்து இருக்கிறதுனால, ஸோ சாரி, நான் விஷ்ணுவாக அதுக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஆக்சுவலி ஐ ஹேட் ஒன் வீடியோ இந்த முடிச்ச பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த சாலிகிராம சீலக்குள்ள வந்து தெலுங்கு ஒருத்தர் வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீடியோ. அதுக்குள்ள பகவான் 4 கைகளுடைய சொரூபத்துல இருக்கிறத வந்து இந்த டிரான்சிட்ல எடுத்துட்டு போகும்போது அந்த சாலிகிராம சீல உடஞ்சிருக்கு. அது உடஞ்சிருக்கேன்ட்டு உள்ள பார்க்கும்பொழுது பகவான் வந்து 4 கைகளோடு இருக்கிறத வந்து காட்டுறாங்க. ஸோ தட் இஸ் த கிரேட்னஸ் ஆக்சுவலி. அந்த மாதிரி சாலிகிராம சீல வந்து வர்ஷிப் வந்து மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லப்பட்டது. அபய் லெட் எ பிஸி லைஃப். ஸோ அவர் வந்து அவருடைய பார்மசி போவாரு, சம்பாதிப்பாரு, இல்லையா. He has purchased large Buick for 8,000 rupees, although he never drove himself. He let his nephew, the good driver, use it for taxi business. Occasionally, Abhay would use the car on his own business excursions and his nephew would act as his chauffeur. இல்லையா, அதாவது ஒரு ஃபேமிலி லைஃப்ல எப்படி போவோமோ அந்த மாதிரி.
It so happened that both Motilal Nehru and his son Jawaharlal were customers of Prayag Pharmacy. So இவங்ககிட்ட வந்து கஸ்டமரா வந்து வாங்கி, because Jawaharlal would always order Western medicines. Abhay thought he must have felt that Indian ways were inferior. Once Jawaharlal approached Abhay for a political contribution and Abhay donated. Being a conscientious merchant இருக்கிறவங்க கண்டிப்பா சில சமயத்துல இப்போ இந்த இது வந்து உண்டு. இன்றைய கால வரைக்கும் கூட பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து நிறைய பிசினஸ் பீப்புள் கொடுக்கக்கூடிய ஃபண்டிங் தான் இல்லையா? During the day, Abhay would talk with his customers and other friends who would stop by, and they would tell him many things. A former military officer used to tell Abhay stories of World War I பத்தி சொல்வாராம். He told how Marshal Foch in France had one day ordered killing thousands of Belgian refugees who maintained had become burden to him on the battlefield. இந்த மாதிரி எல்லாம் கூட ரெஃப்யூஜிஸ் அப்படின்னா அடைக்கலம் வந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா கொன்று விடுறது. ஏன்னா அவங்களுக்கு உணவு எதுவுமே கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால அவங்களை கொன்றது. இதெல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. A Mohammedan gentleman, a member of royal family in Afghanistan, would come daily with his son to sit and chat. Abhay would listen to his visitors and converse pleasantly and make their prescription but his thought become returning to his meeting with. இருந்தாலும் அவருக்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி மேல அவரோட சந்திப்பு எப்பவுமே நினைவுல வந்துட்டே இருக்குமா. He went over it again in his mind and how he had looked his mannerisms, what he had said. அவர் சொன்ன விதம், அவருடைய பாவனை, பாடி லாங்குவேஜ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்து மீண்டும் அது வந்து மனதுல வந்துட்டே இருக்கு. At night, Abhay would go home to his wife and children. Radharani was a chaste and faithful wife who spent her days cooking, cleaning, caring for her 2 children. But she was not inclined to share her husband's interest in things in spiritual. அவங்க அவ்வளவா she was not interested. He could not convey to her his feelings about Bhakti Siddha. சொன்னா கூட அவங்க ஏத்துக்கக்கூடிய நிலைமையில இல்ல. Abhay, his 5, their 2 children, Gaurav Mohan, Abhay's younger brother, Krishna Charan, Abhay's widow sister, Raj and their son, இவங்க எல்லாருமே வந்து all went together to an Allahabad studio for a family portrait. அதாவது குடும்ப பாத்தீங்கன்னாக்கா குடும்பமா இருந்து ஒரு போட்டோ எடுத்துக்குவாங்க இல்லையா, ஆல்பம் அந்த மாதிரி. The photo shows Abhay was in his late 20s. He's thin and dark and full of mustache. His forehead is broad. His eyes were dark and clear. He wears a white kurta and dhoti and plain dark slippers. He sits in a chair and his wife standing behind him, an attractive young woman with a white khadi saree with a line of color in the border. Her slim arm rests on Abhay's head. So அதாவது அந்த போட்டோ போஸ்டரை பத்தி இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. So he left her hands on her side gripped fist. She is a barefoot. கால்ல எதுவும் செருப்பு போடல. With his left hand, Abhay steadies when his 2-year-old boy, Prayagraj, a glaring infant on his lap, and the boy seeming firm, his baby legs barefoot dangling by his mother's knee. Abhay seems a bit amused by the son on his lap. Abhay is a handsome Indian man, his wife an attractive, both young. So அவங்களுடைய குடும்பம் அவங்க எப்படி போட்டோ எடுத்திருந்தாங்க, நின்ன போஸ்டர், அதை பத்தி எல்லாம் குழந்தைய வச்சு அவங்க வந்து உட்கார்ந்த வண்ணம் வந்து அவர் உட்கார்ந்து மனைவி நின்று கொண்டு இந்த போட்டோ எடுத்ததெல்லாம் சொல்றாங்க. ஆல்சோ பிஹைண்ட் Abhay ஸ்டாண்ட்ஸ், அதாவது தன்னுடைய சகோதரி, அதாவது சகோதரி தானே, எஸ், விடோட் சிஸ்டர், எஸ், சகோதரியுடைய மகன் துளசி, அப்புறம் தன்னுடைய தம்பி இல்லையா, தம்பியா பிரதர்னு சொல்றாங்க, எங்கரா எல்றான்னு தெரியல, கிருஷ்ண சரண். சிட்டிங் ஆன் த ஃபார் ரைட் Abhay சிஸ்டர் ராஜேஸ்வரி, ரைட் சைட்ல, ஸோ ஒயிட் சாரி, ஹோல்டிங் Sulakshmana, Abhay's daughter, on her lap. Sulakshmana is also squaring her foot, quitting towards the photographer. In the center sits Gaurav Mohan. மத்தியில வந்து அவருடைய தந்தையார். His face shriveled and his whole body is ஏஜிங்கால வந்து சுருக்கங்கள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்காரு அவர் வந்து. அவரும் வந்து ஒயிட் தோத்தி குர்த்தால தான் இருக்காரு. He hands seem to be moving actively on his lap, perhaps with palsy. He is short and small and old. அதாவது ரொம்ப ஷார்ட்டா குள்ளமா இருக்காரு, அதாவது பார்க்கறதுக்கு வயதானவராக இருக்கிறார். சோ நான் இன்றைக்கு இதோடு நிறுத்துறேன். இது ரொம்ப பெருசா இருக்கணும். ஓகே, இந்த போட்டோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுல இருந்து நம்ம பாடிக்கலாம். ஓகே, தி ஷார்ட், ஸ்மால் அண்ட் ஓல்ட். ஓகே, ஒரு நிமிஷம். நான் இது வாஞ்சகல்பதாருதேஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः.
अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम